1 shlokas. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna. நம்ம வந்து பிரணத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. எஸ். இப்ப டெய்லி நான் வந்து கெஞ்ச வேண்டாம். பிரணத்தை யாரு இது வரைக்கும் நேத்துக்கு நான் மார்க்கும் பண்ணிட்டேன் இல்லையா? நீங்க பாத்தடா அந்த ஸ்ரீதேவி மாதாஜி அந்த அட்டெண்டன்ஸ்லயே நான் மார்க் பண்ணிட்டேன். நம்ம எப்படி L3ல மார்க் பண்றோமோ ஓகே ஓகே மாதாஜி. அந்த மாதிரி மார்க் பண்ணிட்டேன். சோ நமக்கு தெரியும் இல்லையா யார் எடுத்துட்டாங்க, இனிமே யார் எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க டிசைட் பண்ணி நீங்க முதல்லயே சொல்லி சொல்லலாம். நீங்க வந்து நாளைக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஆல்பபெட் வைஸ் கூப்பிடலாம்ல, அப்போ ஓகேவா இருக்கும்ல? என்ன மாதாஜி கேட்க மாட்டீங்க? ஆல்பபெட் வைஸ் கூப்பிட்டா ஓகேவா இருக்கும்? ஆல்பபெட்டா? ஆல்பபெட் இல்ல மாதாஜி, நல்ல பிராக்டிஸா இருப்பாங்க. இல்ல இல்ல. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ரெடியா இருக்காங்களா தெரியாது இல்லையா? இது புது கிளாஸா இருக்கு இல்லையா? ஏன்னா என்னோட L3னா எஸ் வி கேன் டூ, ஏன்னா எல்லாம் பழகிட்டாங்க. இங்க அப்படி இல்ல, வேற கிளாஸ்ல இருந்து வந்திருக்காங்க. இதெல்லாம் புதுசா இருக்கும். அந்த ஸ்லோகா எல்லாம் வந்து எல்லாம் படிச்சிருக்க மாட்டாங்க. சிலதெல்லாம் நான் வந்து பொறுக்கி எடுத்து போட்டிருக்கேன். இதை விட கொஞ்சம் ஜாஸ்தி படிக்கணும்னா இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு பிரணதி. ஆனா தீஸ் ஆர் தி இம்பார்ட்டன்ட் பிரணதிஸ் ஐ ஹவ் இன்க்ளூடட். அதனால நான் இன்னைக்கு படிச்சிடுறேன். இன்னைக்குல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். படிக்கலாமே. நீங்க இதுக்கு முன்னாடி படிச்சது இல்லையா? பக்தி சாஸ்திரியில படிச்சது இல்லையே? பக்தி சாஸ்திரி படிங்கோ, நோ ப்ராப்ளம். ரிப்பீட்டர்ஸும் பண்ணலாம். ஆனா எல்லாருக்கும் சான்ஸ் வேணுமே பாக்குறேன். வேற யாராவது படிக்கணும்னா படிக்க சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஷைனி மாதாஜி என்ன மாதாஜி பேச மாட்டேங்கிறீங்க? மாதாஜி டிராவல்ல இருக்கேன் நாங்க மாதாஜி. அப்படியா? மாதாஜி ஓகே. நீங்களே படிச்சிடுங்க மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தசய ஞானாஞ்சன ஷலாக்கயா சத்குரு உன்மிலம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே ஸ்ரீ குரும் ஸ்ரீ யுதபதகம் மாதாஜி. வந்தே. ஃபாஸ்டா படிக்க வேண்டாம், மெதுவா படிங்க. ஆனா எல்லாம் ஃபுல். ஓகே மாதாஜி. நீங்க அப்படி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கீங்க மாதாஜி. அப்படி ஒண்ணு நீங்க அவ்வளவு டெடிகேட்டடா எங்களை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்படி இல்ல மாதாஜி, சாரி. நான் வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கிறேன். எனக்கு என்ன பயம் எதுக்கலுங்க, நான் என்ன பிராங்கா சொல்றேன். இதோட அர்த்தம்லாம் நமக்கு ஏதாவது தெரியுமா? ஃபுல்லா அர்த்தம் தெரியுமா? தெரியாது. இல்ல தெரியாது மாதாஜி. ஆனா படிச்சு ஒரு எங்களுக்கு நிமிஷம். அப்படியே அப்படி வருது மாதாஜி. படிச்சு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. பாருங்க, இப்ப வந்தே அகம் எனக்கு தெரியும். இது வந்தே அகம் அப்படின்னா, வந்தேன்னா நமஸ்காரம் பண்றேன், அகம் நான் உங்களை நமஸ்காரம் பண்றேன். இந்த வேர்டு தெரியும். ஆனா எனக்கு எல்லா வேர்டும் தெரியாது. அப்ப நம்ம தப்பா படிச்சு அது எங்கேயோ தப்பர்த்தம் பண்ணி ஒரு ஸ்டோரியே இருக்கு தெரியும் இல்லையா? அவன் வந்து நான் வந்து என் பிள்ளை வந்து அவளை கொலை பண்ணணும் அப்படி ஏதோ ஒரு சம் ஸ்டோரி. நான் ஐ டோன்ட் நோ. அது என்ன எடுத்துன்னா அந்த ஸ்லோகா வந்து அவன் தப்பா படிச்சுன்னா அவன் என்னோட என் பிள்ளைய கொல்லணும், அவன் இல்லையா என்ன கொல்லணுமா, அப்படி அந்த ராமாயணத்துல கும்பகர்ணனும் அப்படிதான் மாதாஜி. அதுதான் ஸ்டோரியா இருக்கும். அதுதான் நான் சொல்றேன்னா இருக்கும். எனக்கு சின்ன வயசுலயே அந்த ஒரு இது எனக்கு மைண்ட்ல போயிருக்கு. அப்ப நம்ம எது சொன்னாலும் கரெக்டா சொல்லணும். ஏன்னா அது என்ன மீனிங் நமக்கு தெரியாது. ஏன்னா சான்ஸ்கிரிட் இஸ் டிஃபரெண்ட் லாங்குவேஜ். நம்ம தமிழ் பாஷை மாதிரி இல்ல இல்லையா? புரியல. அப்ப நம்ம அதை தப்பா என்னதுக்கு சொல்லி அது என்னது பேக் ஃபயர் ஆயிடும் நமக்கு. அதை விட நம்ம எது இருக்கோ ஒழுங்கா படிச்சுடலாம். நமஸ்காரம். வந்தே வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குரும் வைஷ்ணவாச்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவஜோதம் பரிஜன சகீதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் சககண ஸ்ரீ லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ணா சிந்து हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुष्यश्च कृपा सिन्धुभय एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवको ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो ब्रह्म देवाय गो ब्राह्मण
இதான் மாதாஜி விட்டேன். நமோ மகா பதாந்தாய கிருஷ்ண பிரேம பிரேதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாமினே கௌர விசேஷ நமக குருவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமக மூகம் கரோதி வாச்சலம் பங்கும் லங்காய தேக்ரீம் யத் கிருப தமகம் வந்தே பரமானந்த மாதவம் ஸ்ரீகூரும் தீன தாரணம் ஸ்ரீ தைத்தன்ய ஈஸ்வரன் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நமக பங்கஜ நாபாய நமக பங்கஜ மாலினே நமக பங்கஜ நேத்ராய நமஸ்தே நமஸ்தே பங்கஜங்கரயே நமக ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சாமி நாமினே நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायणं नमस्कृतं नरं चैव नरोत्तमं देवी सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् शृण्वतां स्वकथः कृष्णः पुण्यश्रन् कीर्तनः हृदयस्तोदिः स्तोहि अपत्राणि विदुनोति सुकृत सदां नष्टप्रेयेषु अपत्रेषु नित्यं भागवत सेवया भक्ति उत्तम श्लोके भक्तिर्भवति नष्ट हि पंचतत्त्वं कृष्णं भक्तरूपं स्वरूपं भक्तावतारं भक्ताग्न्यं नमामि भक्तशक्तिं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माताजी थैंक यू माताजी கொஞ்சம் ஒரு 70% உங்க வந்து ஃபாஸ்டா உங்க படிக்கிறதுனால டெடிகேட்டட் மாதாஜி உங்க டெடிகேட் தான் என்னையெல்லாம் இவ்வளவு தூரம் படிக்க வச்சிருக்கு. இங்க உங்களோட நீங்க டெடிகேஷன் தான். அப்படி சொல்றீங்க. நான் இந்த மாதிரி பேசுறதுனால எவ்வளவு பேர் விட்டுட்டு போயிட்டாங்க. இல்ல மாதாஜி அவ்வளோ முடியாது பண்ண. இல்ல அவ்வளோ டெடிகேஷனா படிங்கன்னு சொல்லுவா. இல்ல நான்லாம் இவ்வளவு தூரம் படிச்சிருக்க மாட்டாச்சு. உண்மையிலே மாதாஜி ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. இல்ல இந்த பாசிட்டிவா எடுத்தனா நல்லது. இல்ல சில பேர்லாம் மோஸ்ட் ஆஃப் த பீப்புளுக்கு பிடிக்காது என்னோட வே ஆஃப் அப்ரோச். இவ்வளவு எல்லாம் பர்ஃபெக்ஷன் வேண்டாம். என்னத்துக்கு எப்படியோ படிச்சுட்டு போறாங்க. நானே வளருவேன், அவங்களும் சேர்ந்து வளரட்டும் அப்படின்னு தான் விடுறோமாங்க மோஸ்ட்லி. எனக்கு அப்படி இல்லை. எனக்கு வந்து ஐ டோன்ட் நோ, மேபி ஐ எம் ராங். அப்கோர்ஸ் ஐ எம் ராங். ஏன்னா கூட்டத்தோட தான் நம்ம போகணும் இல்லையா? நம்ம தனியா எல்லாம் அந்த மாதிரி நினைக்க கூடாது. தப்பா படிச்சா தப்பா, நீ தப்பா படி, அவனை யாரு ஸ்டாப் பண்றா அப்படின்னு நான் இருந்துடணும். ஓகே, நான் என்ன இதுல இருந்தேன்? நான் அந்த ஸ்லோகம் அது எடுக்கலையே. நான் அந்த ஸ்லோகம்லாம் நான் வந்து உண்மை உருவில், நான் இப்ப எது உண்மை உருவில் உங்களுக்கு காட்டுறேனோ அதுல இருந்தா எடுத்து போட்டிருக்கேன். ஓகே, மேபி இப்ப பிரிண்ட் சேஞ்ச் ஆயிருக்கும், அதனால உங்களுக்கு வந்து வேற விதமா இருக்கலாம் புக்ல. ஈவன் இப்ப நீங்க படிக்கும் போது அப்படித்தானே, இல்லை கொஞ்சம் டிஃபரெண்டாலாம் வரும். அப்ப எழுத்து மாத்திருப்பாங்க. இப்ப நான் எது போட்டேன், எங்கிட்ட எது உண்மை உருவில் இருக்கோ அதுல இருந்து எடுத்த காப்பி பேஸ்ட் தான் பண்ணிருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம், எங்க போட்டேன்? தமிழ் ஷார்ட்கட் இதுதான் கரெக்ட் இல்ல? அது பக்தி சாஸ்திரம். Memorization, correct, I got it. சட்டுன்னு அது வந்து ஸ்ட்ரைக் ஆகாது, எங்க போட்டேன் இது போட்டேன்னு. ஸோ இதை வந்து கட் பேஸ்ட் தான் பண்ணியிருக்கேன், நான்லாம் கையால எழுதல. அது வித்தியாசமா உங்களுக்கு பட்டுதுனாக்கா நீங்க உங்க புக்கை பார்த்துக்குங்க. அதனால தான் எப்பவுமே சொல்லுவேன், நான் என்னோட பஜன் கிளாஸ் அப்படி சொல்லுவேன், இல்ல அவாவா புக்கை பார்த்து படிங்க, இல்ல அவாவா எழுதி வச்சுங்க. புக்கு இது இருக்கேன், பஜன் புக் எல்லாம் இருக்கேன், அது பார்த்து படிங்க. ஓகே, இப்ப நம்ம வந்து நான் இதுக்கு பண்ணா போலியே நான் சொல்றேன், நீங்க வந்து ரிப்பீட் பண்ணுங்க. ஓகே, 2 இது இரண்டாவது சாப்டர்ல தான் வரும். 7வது இது என்னது வேர்ஸ் ஸ்லோகம். கார்பண்ய தோஷோபஹத ஸ்வபாவஹ. மியூட்ல எல்லாரும் மியூட்ல சொல்லுங்க, அப்ப யாருக்கு டிஸ்டர்ப் ஆகுது. பிரிச்சாமி த்வாம் தர்ம சம்மூட சேதாஹ
யத் ஸ்ரேயஸ்யான்நிஷ்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தே அஹம் ஷாதி மாம் த்வாம் பிரபன்னம். இல்ல உங்களுக்கு வந்து அந்த அகம் சொல்றது கஷ்டமா இருந்தா சிஷ்யஸ்தேகம் தேகம்னு சொல்லுங்க. ஆனா இட் இஸ் ஆக்சுவலி அகம். சிஷ்யஸ்தே அகம், நான் உங்களுடைய சிஷ்யன் அப்படின்னு சொல்றாங்க. சோ எதுவுமே நம்ம வந்து பிரிச்சு படிச்சுட்டோம்னா மீனிங்கும் நமக்கு புரியும். அதனால சிஷ்யஸ்தேகம் ஷாதி மாம் துவாம் பிரபன்னம். மொழிபெயர்ப்பை படிக்க வேண்டாம். இப்ப நம்ம வந்து கிடுகிடுன்னு போயிடலாம். அடுத்து 2.13 தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. அவங்களோட புக்ல ஏதாவது இருந்ததுனாக்கா இந்த மாதிரி பென்சிலால ஒரு மார்க் போடலாம். இதுல எனக்கு அந்த ஆப்ஷன் இல்லை, ஏன்னா வேர்ட்ல காப்பி பண்ணிருக்காங்க. இந்த பிடிஎஃப் இருந்தா தட் இஸ் அன் ஆப்ஷன். அப்ப அப்படி லைன் எல்லாம் போடுவேன் நான். இது வந்து காப்பி பேஸ்ட் பண்ணதுனால முடியாது. ஓகே, அப்புறம் 2.20 ந ஜாயதே மிரியதே வா கதாச்சின். இது எதுக்கே சொன்னேன். இந்த சின்ல வந்து பக்கத்துல வந்து இன்னு போட்டுங்க. இங்க சான்ஸ்கிரிட்லயும் அந்த மாதிரி சீ தான் போட்டிருக்காங்க. ஏன்னா அது கண்டினியூஸா படிக்கிறதுக்கு வேண்டி. நம்ம நிறுத்தி படிக்கிறதுனால கதாச்சின் இங்க ஒரு 2 சுழின்னா போட்டுங்க. இந்த ஆர் இந்த வராதே. அப்புறம் நாயம், நாயம் பூத்து அப்படி வரும். ஓகே, திரும்பி ஆரம்பிக்கிறேன். ந ஜாயதே மிரியதே வா கதாச்சின் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः. அஜோ நித்ய சாஸ்வதோ அயம் புராணோ. இங்க என்ன படிக்கலாம்? அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ அப்படி படிக்கலாம். தப்பெல்லாம் கிடையாது. பட் போட்டு அதனாலதான் பிராக்கெட்ல போட்டிருக்காங்க. தே ஹவ் கிவன் இங்கேயும் வந்து சான்ஸ்கிரிட்ல இந்த எஸ் மாதிரி போடுவாங்க. ஸோ இட் இஸ் ஆப்ஷன். யூ கேன் சே கரெக்டா படிக்கலாம்னா அந்த மாதிரி படிக்கலாம். ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. 2.44 போகைஸ்வர்ய பிரசக்தானாம் தயாபஹ்ருத சேதசாம் வியவசாயாத்மிகா புத்திஹி சமாதௌ ந விதீயதே. 3வது சாப்டர்ல 3.27 பிரகிருதே கிரியமாணானி குணை கர்மாணி சர்வசஹ அஹங்கார விமூடாத்மா கர்த்தாஹம் இதி மன்யதே. கர்த்தாஹம் இத்தின்னு எல்லாம் படிக்க வேண்டாம். இத்தி இது மன்யதே. இப்படி இப்படி தமிழ்லயும் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா? நம்ம சேர்த்து படிச்சா அப்படி இருக்கும், இல்ல நிறுத்தி அழகா பிரிச்சு படிச்சா அதோட அர்த்தம் புரியும். அந்த மாதிரி ஏவம் பரம்பரா பிராப்திம் பிராப்தம் சாரி ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு சகாலே நேஹ மஹதா யோகோ நஷ்ட பரந்தப. யோகோ பண்ணணும் அது. ஓகே, யோகோ யோகோ நஷ்ட பரந்தப்ப. உங்க புக் இந்த இப்ப புது புக்லயும் யோகேன்னு தான் இருக்கா? யார்கிட்ட புக் வச்சுருக்கீங்க? யோகோ இருக்கு மாதாஜி. இப்ப புக்ல அது கரெக்ஷன் பண்ணிருக்காங்க இல்லையா? அப்ப இது ஏதோ எங்களோட பழைய புக்கு தான் இருந்திருக்கு. அதுல வந்து சான்ஸ்கிரிட்லயும் அதே தான், தமிழ்லயும் அந்த மாதிரி மிஸ்டேக். சரி, எவ்ரி எடிஷன்ல கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணி ஹியூமன் எரர் தானே இல்லையா? இதெல்லாம் அவங்க டைப் பண்ணது தானே இருக்கும். சோ அதை கரெக்ஷன் பண்ணி நெக்ஸ்ட் இதுல கரெக்ட் பண்ணுவாங்க. ஓகே, பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம்
தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே ஜன்ம கர்ம ச மே திவ்யம். 4.9 சொல்லலையே, பதம் வந்து 4.9, 4th சாப்டர்ல 9வது ஸ்லோகம். ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதः த்யக்த்வா தேஹம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன. பிரிச்சு படிக்கணும்னு நினைச்சா என்னது, சோ அர்ஜுனா இல்ல சஹ சஹ அர்ஜுனா அப்படி படிக்கலாம். தப்பெல்லாம் ஒண்ணுமே தப்பு கிடையாது, ஒன்லி பிரிச்சு படிச்சா புரியும், அதுக்கு வேண்டிதான் பிரிச்சு படிக்கணும். ஓகே, அடுத்தது 4.34. தத் வித்தி பிரணிபாத்தேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. இந்த 5வது சாப்டர்ல 5.22. ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போகா துக்கயோனய ஏவதே ஆத்யந்தவந்த கௌந்தேய நதேஷு ரமதே புதஹ. இது எப்படின்னா 3 எழுத்து 3 வேர்ட்ஸ் சேர்ந்திருக்கு, ஆதி அந்த வந்த. ஆனா ஆத்யந்த வந்தன்னு போட்டது. இப்ப நம்ம ஆதி அந்த வந்த அப்படின்னா இந்த டியூன் அந்த மீட்டர்ல பாடுறோம் இல்லையா, அது கொஞ்சம் தடைப்பட்டு போகும், அதனால ஆதி அந்த வந்த பண்ணலாம். ஓகே, அடுத்தது 5.29. போக்தாரம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹ்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. என்ன மாதாஜி, அப்ப இதுலயே ரிச்சதி சொல்றீங்க, மிருச்சதி சொல்லாமேனா, மிருச்சதி வேர்டே கிடையாது, அதனால நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா. though it is continuously it is written as மிருச்சதி, we have to say சாந்திம் ரிச்சதி. அந்த ரூ வந்து இந்த ரிஷியோட ரூ போடணும். ஓகே, தமிழ்ல என்ன போடுவாங்க, தமிழ்ல ஒரு ரூ தானே, வேற ஒண்ணும் இல்லையே. ரிஷிக்கு ஒரு ரூ தான் இல்லையா, சான்ஸ்கிரிட்ல தான் வேற ரூ, ரிஷிக்கு வேற ரூ இருக்கும். சோ சாந்திம் ரிச்சத்தின்னு படிக்கணும். ஓகே, ஏன்னா நீங்க மீனிங்லேயே பாருங்களேன், ரிச்சத்தின்னு தான் போட்டிருப்பாங்க, மிருச்சத்தின்னு கிடையாது, வேர்டே கிடையாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இது 6வது சாப்டர்ல ஒரே ஒரு ஸ்லோகா தான், 6.47. யோகினாமபி சர்வேஷாம் மத்கதேனாந்தர் ஆத்மனா. இன்னைக்கு பிரபு படிக்கும் போது அதான் பின்னாடி ராத்மனான்னு வந்தவன் ஐயோ இல்ல இல்ல மத்கதேனாந்தர் ஆத்மனா, ஆத்மனான்னு பிரிச்சு படிக்கணும். திரும்பி ஒரு வாட்டி சொல்றேன். யோகினாம் அபி சர்வேஷாம் மத்கதேனாந்தர் ஆத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சமே யுக்த தமோ மதஹ. அவ்வளவுதான். சோ இதை வந்து நீங்க எல்லா கிளாஸையும் படிச்சதுனால 6வது சாப்டர் முடிக்கிறதுக்குள்ள இதெல்லாம் கடகடான்னு வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் அப்கோர்ஸ் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து 2வது யூனிட்டோட பண்ணணும். அது 2வது யூனிட் வந்து ரெடி பண்ணி சாஸ்வதா மாதாஜி எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. she is doing that work. thank you மா. எல்லாருமே அப்படி சேவால இறங்கிடுவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு தான் மாதாஜி, நான் தான் தேங்க்யூ சொல்லணும். நீங்க இந்த சேவை நிறைய இருக்கு, நீங்க தேங்க்யூ எல்லாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அது சொல்லுவா இல்லையா, ஒரு விரல அப்படி நீட்டினா அப்படியே கையை இழுத்துடுவேன் நான். நிறைய வேலை இருக்கு, அட்மின் வேலை நிறைய இருக்கு. so I can give you more. தாராளமா கொடுங்க மாதாஜி, கண்டிப்பா நான் பண்ணி தரேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருந்தாலே நல்லதுதான். வெரி குட். நம்ம வந்து இதுக்கு போயிடலாம். நம்ம 8வது 7 வரைக்கும் முடிச்சிட்டோம். என்ன முடிச்சோம், நிறைய முடிச்சோம். ஓகே, என்னது அது இம்பார்ட்டண்டா இருந்தது, அவர்களை நாம் வெல்வதா அல்லது அவர்களால் வெல்லப்படுவது, என்னெல்லாம் குழப்பம் அவருக்கு இல்லையா. அர்ஜுனன் என்ன சொல்றாரு, ஓகே இது வந்து என்ன, எல்லாரையும் பக்தி சாஸ்திரிக்கு வரவேற்கிறேன், நான் சொல்லவே இல்லை, அதுக்குள்ள பாதி கிளாஸ் முடிஞ்சுட்டு.
இது வந்து இஸ்கான் மங்களூர் நடத்தும் பக்தி சாஸ்திரி. இது வந்து ஃப்ரீ கோர்ஸ். ஏன் அது சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒருத்தர் வேற இதுல எல்லாம் போய் படிச்சுட்டு வராங்க. அங்கெல்லாம் பைசா கொடுத்து அந்த மாதிரி படிக்கிறாங்க. சர்டிபிகேட் எல்லாம் பணம் கொடுத்து வாங்கிடலாம். ஞானம் ஞானம் வந்து படிச்சுதான் வரும். எல்லா கிளாஸ்லயும் வந்து உட்கார்ந்து இது படிச்சு ஒரு கிளாஸ்லயும் போயிட்டு உட்காரலாம். இப்பவும் வந்து L1ல போயிட்டு நீங்க எல்லாம் உட்காரலாம். இதே நிறைய விஷயம் L1ல தான் இருக்கு. ஃபவுண்டேஷன் இஸ் தட் ஒன்லி. திரும்பி அப்ப நாளையில இருந்து L2 ஆரம்பிச்சிடும். எல்லாம் போங்க, சும்மா அட்டெண்டியா எல்லா கிளாஸ்லயும் போலாம். நம்ம கிளாஸ்லயே யாராவது அட்டெண்டியா வந்தாலும் எவ்ரிபடி இஸ் அலவுட் டு அட்டெண்ட் எனி கிளாஸ். ஒன்லி ரோல் அந்த இதுல வராது, பிரசன்ட் ஆப்சன்ட் போடுறத அட்டெண்டன்ஸ்ல வர மாட்டாங்க. பட் இதை கேட்க கேட்க என்னன்னாக்கா நல்லா நமக்கு வந்து ஃபவுண்டேஷன் ஊறி போயிடும். சோ இதுல வந்து அர்ஜுனன் என்ன சொல்றேன், அர்ஜுனன் வந்து குழம்பி போயிருக்கார். நான் வந்து அவர்களை நாம் வெல்வதா அல்லது அவர்களால் வெல்லப்படுவதா, எது சிறந்தது என்று நாம் அறியோம். ஒரு சண்டை இதுல படிச்சோமா நேத்து? எனக்கு இன்னும் கன்ஃபியூஷனா இருக்கு. படிச்சோமா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. யாருமே பதில் சொல்ல, எல்லாரும் தூங்கிட்டோம்னு நினைக்கிறேன். மாதாஜி 2.7 வரைக்கும் முடிச்சிட்டோம் மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணோம். 2.8 தான் படிக்கணும் மாதாஜி. என்னமோ எல்லாமே புதுசா இருக்கிற போல இருக்கு. ஓகே, அப்ப கார்பண்ய தோஷம் முடிச்சோம். ஓகே, அதோட என்று இது பார்க்கலாம். ஆமாமா, இது படிச்சோமே 2.7. கார்பண்ய தோஷம் அதேதான். இப்ப நான் மீனிங் சொன்னேன். என்னது, என்னை வந்து சீடனா ஏத்துக்குங்க, ஐ வாண்ட் டு லேர்ன். இனிமே வந்து எனக்கு ரொம்ப குழம்பி போயிருக்கேன், எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்கிறது. அப்போ சரணடைந்து விட்டார். அதான் கடைசியில இருந்து துவாம் பிரபன்னம், நான் உன்னிடத்தில் நான் வந்து சரணடைந்தேன். பிரபன்னம், ஐம் ஜஸ்ட் சரண்டரிங் மை செல்ஃப். நீங்க வந்து இப்ப எனக்கு என்னெல்லாம் சொல்றீங்களோ நான் அதை வந்து ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் அப்படின்னா இது என்னுடைய மக்கள், என்னுடைய ரிலேஷன், என்னுடைய தாத்தா, அந்த மாதிரி என்னுடையங்கிறது எல்லாமே கருமித்தனம் தானா. நமக்கு வந்து தெரிஞ்சதெல்லாம் என்னது, பணத்தோட கருமித்தனம் தான் தெரியும் இல்லையா. இந்த மாதிரி ரொம்ப அட்டாச்மெண்ட் டு அவர் ஓன் பீப்புள், அவர் லேண்ட், அவர் ஹவுஸ், அவர்னு சொல்லிட்டு என்னெல்லாம் நம்ம வந்து அது மாதிரி இதா இருக்குமோ அது எல்லாமே கருமித்தனம். சோ அந்த மாதிரி பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். ஐ ஹவ் ஜஸ்ட் சரண்டர்ட் மைசெல்ஃப் டு யூ. அதனால அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. இப்ப என்ன எடுத்து ஃப்ரெண்டா இருந்து இப்போ கிருஷ்ணர்லாம் போயாச்சு. இப்போ வந்து நீ தான் குரு, நீ வந்து குரு ஸ்தானத்துல இருந்து எனக்கு எல்லாம் சொல்லி கொடு. ஐ எம் ரெடி டு அக்செப்ட் யுவர் டீச்சிங்ஸ். அந்த மாதிரி ஒரு சரணடைந்துட்டார். இதான் நம்ம வந்து பார்த்தோம் நேத்து. திரும்பி இதெல்லாம் ஃபுல்லா படிக்க வேண்டாம். 2.8ல இருந்து நம்ம என்ன சொல்றான்னு பார்க்கலாம். ஓகே, எல்லாம் ஹேண்ட் ரைஸ் ஒருத்தர பண்ணினா எனக்கு சௌரியமா இருக்கும். ஜெயஸ்ரீ மாதாஜி ஆல்ரெடி ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்க. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ். படிங்க. நஹி பிரபஷ்யாமி நஹி பிரபஷ்யாமி மமாபனுத்யாத் யச்சோகமுச்சோஷணமிந்திரியாணம் அவாப்ய பூபாவசபத்னம்ருத்தம் ராஜ்யம் சூராணாமபி தாதிபத்யம் இல்லை. ஹி நிச்சயமாக, பிரபஷ்யாமி நான் காண்கிறேன், மம என்னுடைய, அபனுத்யாத் தீர்க்கக்கூடியது, யத் எதுவோ அதை, சோகம் உச்சோஷணம் வரட்டும், இந்திரியானாம் புலன்களில், அவாப்ய பெற்று, பூமியில், அசபத்னம் எதிரியற்று, ருத்தம் வளமான, ராஜ்யம் சூரானாம் தேவர்களில், அபி கூட, ச மேலும், ஆதிபத்தியம் அதிபதியாக. மொழிபெயர்ப்பு பொருளுரை கொடுத்த ஸ்ரீல பிரபுபாதர் கி ஜெய். மொழிபெயர்ப்பு. என் புலன்களை வரட்டுகின்ற இந்த சோகத்தை போக்க ஒரு வழியையும் என்னால் காண முடியவில்லை. மேலுலகில் அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை இப்பூவுலகில் நான் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையினை என்னால் அகற்ற முடியாது. பொருளுரை. அறநெறிகள் மற்றும் நீதி கோட்பாடுகளின் ஞானத்தை ஆதாரமாக கொண்டு பல தர்க்கங்களை அர்ஜுனன் முன்வைத்த போதிலும் ஆன்மீக குருவின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உதவியின்றி அவனுடைய உண்மையான பிரச்சனைக்கு தீர்வு காண முடியவில்லை என்று தெரிகிறது. அவனது இருப்பையே வரட்டி கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சிற்றறிவு உபயோகமற்றது என்பதையும், பகவான் கிருஷ்ணரை போன்ற
ஆன்மீக குருவின் உதவி இல்லாமல் ஹரே கிருஷ்ணா ஆன்மீக குருவின் உதவி இல்லாமல் அத்தகு குழப்பங்களுக்கு தீர்வு காண்பது இயலாது என்பதையும் அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடிந்தது. கல்வி அறிவு இதுவரைக்கும் அர்த்தம் சொல்லிடுவாங்க மாதாஜி. சொல்லுங்க நோ ப்ராப்ளம். ரொம்ப நானா ரொம்ப டீடைல் போண்டா, சும்மா வாட் எவர் சரிங்க சரிங்க மாதாஜி. அறநெறி நீதி கோட்பாடுகள் ஞானத்தை ஆதாரமா வச்சு பல விஷயங்களை அர்ஜுனன் முன்வைக்கிறாரு. ஆனாலும் ஆன்மீக குரு பகவான் இல்லாம, அவருடைய உதவி இல்லாம அவருக்கு பிரச்சனைக்கு தீர்வு காணவே முடியல. அவ்வளவு குழப்பத்துல இருக்கிறாரு. அவரது இருப்பையே வரட்டி கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு அவருடைய இருப்பே அவருக்கு ரொம்ப அவருடைய காண்டிப வில் எல்லாம் நழுவுற அளவுக்கு அவருடைய இருப்பே இல்லாம போகுது. அந்த இடம் பயங்கர மதி குழப்பமாயிருது. அததான் இங்க வரட்டி கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படின்னு சொல்றாங்க. காண சிற்றறிவு உபயோகமற்றது என்பதையும், அவருடைய அறிவு நம்மளுடைய அறிவு சிற்றறிவு தான். பகவானுடைய அறிவு பேரறிவு, அது எல்லையே இல்லாதது. அதனால நம்மளோட அறிவுக்கு அது எட்டல அந்த தீர்வு அப்படின்னு சொல்லி அவர் புலம்புறாரு. பகவான் கிருஷ்ணரை போன்ற ஆன்மீக குருவின் உதவி இல்லாமல் அத்தகைய குழப்பத்துக்கு தீர்வு காணவே முடியாது என்பதையும் அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடிந்தது. புரிஞ்சுக்கிட்டாரு. அடுத்து கல்வி அறிவு, ஞானம், பெரும் பதவி இவை எல்லாம் வாழ்வின் சிக்கலை தீர்க்க சற்றும் உபயோகமற்றவையே. கல்வி அறிவு இருந்தாலும், ஞானம், பெரும் பதவி எல்லாம் இருந்தாலும் வாழ்க்கையோட சிக்கலை தீர்க்கிறதுக்கு அது பயன்படாது அப்படின்னு நினைக்கிறாரு. கிருஷ்ணரை போன்ற ஆன்மீக குரு மட்டுமே இதில் உதவ முடியும் அப்படின்னு நம்புறாரு. அடுத்து அர்ஜுனர், எனவே 100% கிருஷ்ண உணர்வில் இருக்கும் குருவே அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குரு. ஏனெனில் அவரால் மட்டுமே வாழ்வின் சிக்கல்களை தீர்க்க முடியும். 100% இருக்கணும். அவங்க நம்மளுக்கு எடுக்கிற குரு ஆன்மீக குரு 100% இருக்கணும் கிருஷ்ண உணர்வுல. அப்பதான் அவங்களுக்கு நம்மளுக்கு வழிகாட்ட முடியும். சாதாரண கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு வழிகாட்ட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏனெனில் அவரால் மட்டுமே வாழ்வின் சிக்கலை தீர்க்க முடியும். சமுதாய நிலைகள் எப்படி இருப்பினும் கிருஷ்ண உணர்வு பற்றிய விஞ்ஞானத்தில் வல்லுநராக இருப்பவர் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு என்று பகவான் சைத்தன்யர் கூறியுள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. முடியல இன்னும் இருக்கே. கிபா விப்ர கிபா ஞாசி சூத்ரகே நய ஏ கிருஷ்ண தத்வ வேத்தா சே குருஹய. ஒருவன் விப்ரனோ வேத ஞானத்தை கற்றறிந்த பண்டிதர், தாழ்ந்த குலத்தில் பிறந்தவனோ துறவியோ அது பொருட்டே அல்ல. கிருஷ்ணரை பற்றிய தத்துவத்தில் வல்லுநராக இருந்தால் அவரே பக்குவமும் தகுதியும் பெற்ற ஆன்மீக குரு ஆவார். ஒருவன் வேத ஞானத்தை கற்றறிந்த பண்டிதரா இருக்கணும். தாழ்ந்த குலத்துல பிறந்தாலும் சரி, அவங்க துறவியா இருந்தாலும் பரவாயில்ல, அது எதுவுமே பொருட்டே கிடையாது. இந்த கண்டிஷன் இருக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. வேத ஞானத்தை மட்டும் நல்ல கற்றறிந்த பண்டிதரா மட்டும் இருக்கிற தகுதி போதும். கிருஷ்ணரை பற்றிய தத்துவத்தில் வல்லுநராக இருந்தால் போதும், அவருதான் பக்குவமும் தகுதியும் பெற்ற குரு அப்படின்னு சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை 8.128 பகவான் சொல்லியிருக்காங்க. எனவே கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தில் வல்லுநராக ஆகாமல் எவரும் அங்கீகாரம் பெற்ற குருவாக இருக்க முடியாது. வேத இலக்கியங்களில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, ஷட் கர்ம நிபுணோ விப்ரோ மந்திர தந்திர விசாரதக அவைஷ்ணவோ குருர் ந ஸ்யாத் வைஷ்ணவக ஸ்வபச்சோ குருக. குருஹூன்னு வரும். இப்ப இந்த ரூல் ஊக்கி மாத்திரா சவுண்ட் வந்தா ஊவோட சவுண்ட் வந்துன்னா, ஐ மீன் ஊன்னு இருந்ததுன்னா ஊட சவுண்ட் வரும். இங்க விஷாரதா ஏன்னா இந்த ஆன சவுண்ட் வர்றதுனால ஆனிச்சம், ஈனு வர்றதுனாக்க ஈனிச்சம். ஓகே தேங்க்யூ மாதாஜி. வேத ஞானத்தின் அனைத்து விஷயங்களிலும் நிபுணனாக திகழும் கற்றறிந்த பிராமணன் வைஷ்ணவனாக இல்லாவிடில், கிருஷ்ண உணர்வு பற்றிய தத்துவத்தை அறியாவிடில் அவன் குருவாக தகுதியற்றவன். வேத ஞானத்தின் அனைத்து விஷயங்களையும் நிபுணனாக திகழும் அளவிற்கு கற்றறிந்த பிராமணன் வைஷ்ணவனாக, பிராமணன்னாலே நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க,
பக்தி வேதாந்தர் சொல்லியிருக்காங்க, பிறப்பால் பிராமணன்கிறத விட வேத ஞானத்தின் அறிவு எவனொருவன் பகவத்கீதையை முழுமையாக படித்து ஞானத்தோடு இருக்கிறானோ அவனே அனைத்தையும் கற்றவன், அனைத்து வேதங்களையும் கற்றவன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பிராமணன் அப்படின்னு அவனை அங்கீகரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க பிராமணன் வைஷ்ணவனாக இல்லாவிடில் கிருஷ்ண உணர்வு பற்றி அப்படின்னா என்னன்னா, கிருஷ்ண உணர்வு பற்றிய தத்துவத்தை அறியாவிடில் அவன் குருவாக இருக்க தகுதியற்றவன். கிருஷ்ண உணர்வுடன் வைஷ்ணவனாக இருப்பவன் இழி குலத்தில் பிறந்தாலும் ஆன்மீக குருவாகலாம். பிறப்பை பத்தி கவலைப்பட வேணாம், நீங்க எந்த குலத்துல பிறந்தாலும் நீங்களும் வைஷ்ணவன் தான் அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. பொருளாதார முன்னேற்றத்தாலும் செல்வத்தை சேர்த்து வைப்பதாலும் பௌதீக உலகின் சிக்கல்களான பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றை முறியடிக்க முடியாது. உலகின் பல பாகங்களில் செல்வம் நிறைந்த, பொருளாதார முன்னேற்றம் அடைந்த, வாழ்க்கை வசதிகள் எல்லாம் பொருந்திய நாடுகள் பல உள்ளன. எனினும் பௌதீக வாழ்வின் பிரச்சனைகள் அங்கும் காணப்படுகின்றன. பொருளாதார முன்னேற்றம் மட்டும் இப்ப வல்லரசு நாடுகள் நிறைய இருக்கு நம்ம உலகத்துல. ரஷ்யா, அமெரிக்கா எல்லாருமே, யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாருமே பொருளாதாரத்துல ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்சவங்க. அவங்க அப்படி பொருளை மட்டும் சேர்த்து வச்சுட்டாலே பௌதிக உலகத்துல இருக்க சிக்கலான அவங்களால இப்ப பிரசிடென்டே இருக்காங்க, அமெரிக்கன் பிரசிடென்ட்டோ இல்ல வல்லரசு நாடு எந்த நாட்டோட பிரசிடென்ட்டோ. ஓகே, சாரி மாதாஜி, ஆனா என்னன்னா அப்படி நீண்டுட்டே போகும், அதனால வெறும் ஆனா நல்லா இருக்கு, நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்றேன். வெரி குட். அது இந்த வகுப்பு எடுத்து அப்படி வருது. ஆமா ஆமா, தெரியும் சாரி மாதாஜி. கரெக்ட் கரெக்ட். சாரி அப்புறம் மாத்திரம் சொன்னோம். அவங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னா புரியுதுன்னு நிறைய கேட்கறதுனால அப்படி. சாரி மாதாஜி. அப்புறம் அவங்கனால எவ்வளவு பணம் படைச்சவங்கனாலையும் பிறப்ப நிப்பாட்ட முடியாது, இறப்ப தள்ளி வைக்க முடியாது, இல்ல இறப்ப நிப்பாட்டவும் முடியாது. இந்த நாளையுமே எதுவுமே மாத்த முடியாது. அது இயற்கையா நம்ம பௌதிகத்துல அனுபவிச்சுதான் ஆகணும் அந்த பிரச்சனைகளை அப்படின்னு சொல்றாங்க. எனினும் பௌதிக வாழ்வின் பிரச்சனைகள் அங்கும் காணப்படுகின்றன. மக்கள் பல்வேறு வழிகளில் அமைதியை தேடுகின்றனர். ஆமா, மக்கள் பல்வேறு வழிகளில் ஒவ்வொருத்தருக்கு அடிக்ஷன் ஆயிடுறாங்க. சிலருக்கு மூவி போறது, சிலர் ட்ரக் அடிக்ட், அது மாதிரி நிறைய வழியில போய் அமைதியை தேடுறாங்க. சிலர் புக்ஸ், நாவல்ஸ் ரீடிங் அது மாதிரி ரீட் பண்றாங்க. ஆனா கிருஷ்ண உணர்வு புத்தகத்தை படிக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் கிருஷ்ண உணர்வில் உள்ள கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட்ட நேரடி பிரதிநிதியின் மூலமாக கிருஷ்ணரையோ, பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதத்தையோ, கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானம் அடங்கிய நூல்களையோ அணுகினால் மட்டுமே உண்மையான இன்பத்தை அவர்களால் அடைய முடியும். குடும்பம், சமூகம், நாடு மற்றும் உலகம் சார்ந்த கவலைகளை பொருளாதார முன்னேற்றத்தாலும் வாழ்க்கை வசதிகளாலும் தீர்த்துவிட முடியாது. பொருளாதாரத்துல இப்ப நிறைய பேர் முன்னேறி இருந்தாலும் எவ்வளவு பணக்கார வாழ்க்கையிலயும் அவங்க கஷ்டம் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அதையும் தீர்க்க முடியாம தான் போராடுறாங்க. அவ்வாறு தீர்த்து விட முடியும் என்றால் பூ உலகின் எதிரியற்ற ராஜ்யமோ சொர்க்க லோகங்களில் உள்ள தேவர்களை போன்ற அதிகாரத்தன்மையோ என் கவலைகளை தீர்க்காது என்று அர்ஜுனன் கூறியிருக்க மாட்டான். அப்போ அர்ஜுனருக்கு அதனாலதான் அந்த பொருட்கள் மேல, அந்த பொருளாதார முன்னேற்றத்துக்கு மேலயோ, ராஜ்யத்தை கைப்பற்றுறது மேலயோ அவருக்கு நாட்டம் இல்லை. அதனால தீர்க்க முடியாதுன்னு அவர் உணர்ந்ததுனால, எனக்கு அதிகாரம் வந்தாலும் பிரயோஜனம் இல்லை, ராஜ்யம் கிடைச்சாலும், எவ்வளவு பொருள் கிடைச்சாலும் இந்த பூ உலகத்துல எனக்கு நிம்மதி கிடைக்காது அப்படின்னு அவர் உணர்ந்துட்டாரு. அவன் கிருஷ்ண உணர்வில் தஞ்சம் புகுந்துள்ளான். இதுவே அமைதிக்கும் ஒற்றுமைக்கும் சரியான வழியாகும். அதே மாதிரி போர் புரியறது குழப்பத்துல இருக்கேங்கிறத ஒத்துக்கணும். எனக்கு தெரியலன்னு சரண்டர் ஆகணும் குரு முன்னாடி. அப்பதான் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி கொடுக்கறது நம்மளால ரிசீவ் பண்ண முடியும். அதுதான் எனக்கு தெரியுமே, இதுதான் எனக்கு தெரியுமேன்னு சொல்லிக்கிட்டே போனோம்னா அவங்க சொல்றதும் வேஸ்டா போயிடும், நம்மளுக்கும் ரிசீவ் பண்ணவே முடியாது. அந்த இடத்துல அவர் சரணடைந்த ஆத்மாவை ஆயிட்டதுனாலதான் தஞ்சம் புகுந்துட்டார் பகவான் கிட்ட. இதுவே அமைதிக்கும் ஒற்றுமைக்கும் சரியான வழி. பொருளாதார முன்னேற்றமும் உலகை ஆளும் தன்மையும் ஜட இயற்கையின் சீற்றத்தினால் எக்கணமும் அழிவடையலாம். இததான் பிரபுபாதரையும் சொல்லியிருக்காங்க பழைய வீடியோஸ்ல. இந்த பெரிய பெரிய டபுள் ஸ்டோரேட் பில்டிங்ஸ் எல்லாம் இடியும், வார் வரும், உலக போர் மூலம்
இது எல்லாமே நிரந்தரமற்றது. ஏன் இவ்ளோ பொருளை சேர்க்கறதுக்கு பாடுபடுறீங்க? மனித வாழ்க்கை, மனித பிறவியை வீணடிக்காதீங்க. இது விலை மதிப்பற்றது. அத பக்தி தொண்டுக்கு மட்டும்தான் படைக்கப்பட்டிருக்கோம் நம்ம. இந்த மனித பிறவியை பயன்படுத்துங்கன்னு சொல்றாங்க. இப்போது மனிதன் நிலவில் இடம் தேடுவதைப் போல உயர் கிரகத்திற்கு உயர்ச்சி பெறுவதும் கூட ஒரே அடியில் அழிவடையலாம். மனிதன் நிலவில் இடம் தேடுவது போல உயர் கிரகத்திற்கு ஒரே அடியில நம்ம போறாங்க. இப்போ இது ஸ்புட்னிக் எல்லாம் அனுப்பிச்சாங்க. அப்பவே பிரபுபாதரையும் சொன்னாங்க, இது ஏமாத்துறாங்க. இந்த அயோக்கியன்க நிலாவுக்கு போறன்னு மக்களை திசை திருப்புறாங்க. அது பகவானால் படைக்கப்பட்ட கிரகங்களை மனிதன் சென்றடைய முடியாது. அதே மாதிரிதான் இன்ன வரைக்கும் அவங்க நீல் ஆம்ஸ்ட்ராங் அவங்க போனது இன்னுமே தர்க்கத்துக்குரிய வீடியோவா தான் இருக்கு. அது உண்மை கிடையாது. அந்த கொடியோட நிழல் கீழே விழுது, அவங்க கீழே குதிக்கிற புழுதியும் கிராபிக் பண்ணது அனிமேட்டட் வீடியோ அப்படின்னு சொல்றாங்க. பகவத்கீதை இதனை உறுதி செய்கின்றது. ஷீனே புண்ணியே மார்த்தியலோகம் மர்த்திய சாரி மத்தஜி ஷீனே புண்ணியே மர்த்தியலோகம் விஷந்தி புண்ணி விஷந்தி லோகம் விஷந்தி. புண்ணிய செயல்களின் பலன் தீர்ந்தவுடன் இன்பத்தின் உச்சியிலிருந்து கீழ்த்தரமான வாழ்விற்கு விழுகின்றனர். உலகின் பல அரசியல்வாதிகள் இவ்வாறு வீழ்ச்சி அடைந்து உள்ளனர். இது போன்ற வீழ்ச்சிகள் மேன்மேலும் கவலைக்கே இடமளிக்கின்றன. எனவே கவலைகளை நாம் நன்முறையில் களைய விரும்பினால் அர்ஜுனனைப் போல் நாமும் கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். அர்ஜுனன் தனது பிரச்சனைக்கு நிச்சயமான தீர்வினை அடைவதற்காக கிருஷ்ணரை அணுகினான். இதுவே கிருஷ்ண உணர்வின் வழியாகும். கிருஷ்ணரை மாதிரி நாம எதுவுமே தெரியாது பகவானே அப்படின்னு சரணடைஞ்சிட்டோம்னா அவரே வழிகாட்டுவார். சாரி, ஹரே கிருஷ்ணா. இல்ல அர்ஜுனன மாதிரி, ஹரே கிருஷ்ணா, அர்ஜுனரை மாதிரி எங்களுக்கு எதுவுமே தெரியாது பகவானேன்னு சரணடைஞ்சிட்டோம்னா பகவானே நம்மளுக்கு வழிகாட்டுவாருன்னு சொல்றாங்க மாதாஜி. கரெக்ட். சோ இப்ப என்ன இருக்கணும், எப்படி ஒருத்தட்டே நம்ம படிக்கணும்னாக்கா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஸ்லேட்டை கிளீனா வச்சிடணும். அவங்க என்ன சொல்றாங்களோ அப்படி அப்சர்வ் பண்ணி அதை எடுத்துடணும். இல்ல இது எனக்கு தெரியுமே, இது இப்படி இருக்கக்கூடாதே, இது இப்படி இருக்கலாமோ, அப்போ டீச்சரையே கொஸ்டின் கேட்டு அந்த மாதிரி இருக்காங்க சில பேர்லாம். அந்த மாதிரி இல்லாம நம்ம ஒரு படிக்க வந்திருக்கோம் அப்படின்னாக்கா அவங்க என்ன சொல்றாங்களோ ஏத்துக்கலாம். ஆனா தெரியாதது கேட்கலாம். அதனாலதான் பரிப்பிரஷ்னேன சேவையா அந்த மாதிரி சேவை புரியணும். எப்படி நம்ம திரும்பி கேட்டு புரிஞ்சுக்கலாமே தவிர, நமக்கு ஆல்ரெடி ஒரு ஐடியா இருக்கு, ஆனா இதையும் எடுத்துக்கும் போது அது எப்படி என்ன ஏதுன்னு கேட்கறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சோ ஆனா அர்ஜுனன் என்ன பண்ணிட்டான், அவன் குழம்பிதான் போயிருந்தான். ஆனா அவன் டோட்டலி நவ் இஸ் சரண்டர்ட். இனிமே என்னோட ஒரு மூளையும் ஒர்க் பண்ணல, நான் எல்லாம் கிளியர் பண்ணிட்டுட்டேன். இப்ப நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே நான் ஸ்பாஞ்ச் அப்சர்வ் பண்ற போல ஏத்துண்டு ஐ வில் ஜஸ்ட் ஃபாலோ, உங்களை அப்படி ஃபாலோ பண்றேன், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை ஃபாலோ பண்றேன் அப்படி சொல்றான். ஆனா அவனுக்கு சந்தேகம் வரும். ஒரு சாப்டர் கிம் கிம் கிம்னு ஆரம்பிச்சிடும். எனிவே அப்படிதான் இருக்கணும் ஆக்சுவலி. அடுத்தது யார் படிக்கிறீங்க? தனலட்சுமி மாதாஜி படிங்க. சஞ்சய் உவாச்ச. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படி. சஞ்சய உவாச்ச ஏவம் உக்த்வா ரிஷிகேஷம் குடாகேச பரந்தபக நயோ தஸ்ய இதி கோவிந்தம் உக்த்வா தூஷினம் பபூவஹ. சஞ்சய உவாச்ச, சஞ்சயன் கூறினான், ஏவம் இவ்விதம், உக்த்வா கூறி, ரிஷிகேஷம் புலன்களின் அதிபதியான கிருஷ்ணரிடம், குடாகேஷ அறியாமையை வென்றவன் அர்ஜுனன், பரம்தப அறியாமையை வென்றவன் அர்ஜுனன். அதோட நிறுத்திருக்கணும். அறியாமையை வென்றவன் அது யாரு? அர்ஜுனன். பரந்தப எதிரிகளை தவிக்க செய்பவன். நயோத்சையே போரிட மாட்டேன். இதி இவ்வாறு, கோவிந்தம் புலன்களுக்கு இன்பம் அளிப்பவரான கிருஷ்ணரிடம், உக்த்வா கூறி, தூஷினம் அமைதி, பபுவ தூஷினி. நயோத்ஸ்யே இதெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் படிக்க. நயோஸ்தயே எல்லாம் படிக்க கூடாது. நயோனே பரவாயில்ல, பட் இங்க தூஷ்ணீம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். தூஷ்ணீம் இஷ்யூ இருக்கும், நீயும் இருக்கும், அப்படி எல்லாம் சேர்த்து படிக்கணும். தூஷ்ணீம் தூஷ்ணீம் அமைதி, பபுவ ஆகிவிட்டான், நிச்சயமாக. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதிக்கு ஜெய். சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கூறிய பின் எதிரிகளை தவிக்க செய்பவனான அர்ஜுனன்
கோவிந்தா நான் போரிட மாட்டேன் என்று கூறி அமைதியாகிவிட்டான். பொருளுரை. போரிடாமல் அர்ஜுனன் களத்திலிருந்து விலகி சென்று பிச்சை எடுத்து பிழைக்கப் போவதாக எண்ணி திருதராஷ்டிரர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கலாம். ஆனால் அர்ஜுனன் எதிரிகளை கொல்லும் திறமை உடையவன். பரந்தபக என்று குறிப்பிடுவதன் மூலம் சஞ்சயன் மீண்டும் அவரை சோகத்தில் ஆழ்த்தினான். அர்ஜுனன் குடும்ப பற்றுதலினால் தற்போது பொய்யான துன்பத்தில் மயங்கியுள்ள போதிலும் பரம ஆன்மீக குருவான கிருஷ்ணரிடம் சீடனாக சரணடைந்துள்ளான். குடும்ப பற்றுதலால் ஏற்பட்ட பொய்யான ஏக்கத்திலிருந்து விரைவில் விடுபட்டு தன்னுணர்வின் பக்குவமான ஞானத்தால் கிருஷ்ண உணர்வினால் தெளிவு பெற்று அர்ஜுனன் போரிடப் போவது உறுதி என்பதை இது காட்டுகிறது. அர்ஜுனன் கிருஷ்ணரால் தெளிவு பெறப் போவதால் திருதராஷ்டிரனின் மகிழ்ச்சி நீடிக்காது. இறுதியில் அர்ஜுனன் போரிடுவான். என்ன படிச்சோம் இதுல? அர்ஜுனன் களத்துல இறங்கி போரிடாம விலகி போகிறதுனா பிச்சை எடுக்க கூட போகிறதுக்காக அவர் ரெடியா பிச்சை எடுக்கிறதுக்காகவும் எண்ணி திருதராஷ்டிரர் சந்தோஷப்படுறாரு, போரிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அர்ஜுனன் எதிரிகளை கொல்லக்கூடிய அளவுக்கு திறமை இருந்தாலும் அவருக்கு நம்மளுடைய தாத்தா, நம்மளுடைய தம்பி, அண்ணன் தம்பிகளை கொல்றோன்ற அந்த ஒரு குடும்ப பாசத்துல அவர் இருக்கிறதுனால அதை செய்ய மாட்டாங்கன்னு திருதராஷ்டிரர் நம்புறாரு. சஞ்சயன் என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் கிட்ட அவர் சரணடைஞ்சதுனால கண்டிப்பா அவர் போரிடுவாரு, கிருஷ்ணர் அந்த மாதிரி இருக்க செய்ய மாட்டாரு, அர்ஜுனனை அவருடைய வழிக்கு கொண்டு வருவாரு, தெளிவான ஒரு நிலையை பெற்று அர்ஜுனன் வருவாரு அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. சொல்லி அவருக்கு ஃபேக்ட புரிய வைக்கிறார். அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, ரொம்ப தான் சுகமா எல்லாம் நினைச்சிட்டு இருக்காதே, அவர் பிச்சை எடுக்க போறேன்னு சொன்னாலும் கிருஷ்ணர் விடுறதா இல்ல, அவருடைய டியூட்டி எல்லாம் உணர்த்தி இது பண்ணதான் வைக்க போறார். இவரும் எப்படி அர்ஜுனனும் சீடனாக இதை மாறி அவன் ஏத்துக்கிறான். கிருஷ்ணரை குருவா ஏத்துனா அவன் சீடனாகி அவன் இன்னும் கத்துக்க போறான். இனிமே கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதான் பண்ண போறான். சோ இன்னும் கொஞ்சம் துக்கத்துல ஆழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. இன்னும் ஒண்ணு கூட படிச்சிருக்கோம் மாதாஜி. ஓகே மாதாஜி. தமுசா ரிஷிகேஷः பிரகசன்னிவ பாரத சேனயோருபயோர்மத்யே விஷிதந்தமிதம் வசः. தம் அவனிடம் உவாச்ச கூறினார், ரிஷிகேஷ புலன்களின் அதிபதி கிருஷ்ணர், பிரஹசன் புன்சிரிப்புடன், இதேபோல் பரத குல தோன்றலே திருதராஷ்டிரனே, சேனையோ படைகளின், உபயோ இருதரப்பு, மத்தியில், விஷிதந்தம் கவலைப்படுபவனிடம், இதம் பின்வரும் வச சொற்களை மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். பரதகுலத் தோன்றலே, அச்சமயத்தில் இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் துயரத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் புன்சிரிப்புடன் பின்வருமாறு கூறினார். பொருளுரை. ரிஷிகேஷர், குடாகேசன் ஆகிய இரு நெருங்கிய நண்பர்களிடையே இவ்விவாதம் நடைபெற்று கொண்டிருந்தது. நண்பர்கள் என்ற முறையில் அவர்கள் இருவரும் சமமானவர்கள். எனினும் அவர்களில் ஒருவன் தானாகவே மற்றவரின் சீடனானான். ஒரு நண்பன் சீடனாவதற்கு முன் வந்ததனால் கிருஷ்ணர் புன்முறுவல் செய்தார். எல்லோருக்கும் பகவானாக திகழும் அவர் எல்லோருடைய தலைவராக எப்போதும் எல்லோரையும் விட உயர்நிலையில் இருப்பவர். இருப்பினும் நண்பராக, மகனாக அல்லது காதலுக்கு உரியவராக ஏதேனும் ஒரு பக்தன் அவரை ஏற்க விரும்பினால் அதற்கு அன்புடன் இசைக்கிறார். ஆனால் ஆசிரியராக ஏற்கப்பட்ட உடனேயே அந்நிலையை தாங்கி ஆசிரியருக்கு தேவையான கனத்துடன் சீடனிடம் பேசினார். குருவுக்கும் சீடனுக்கும் இடையேயான உரையாடல் இருதரப்பு சேனைகளுக்கும் மத்தியில் வெளிப்படையாக நடந்தது. இது எல்லோருக்கும் பயனளிப்பதற்காகவே என்று தோன்றுகிறது. எனவே பகவத்கீதையின் உபதேசங்கள் ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கோ சமுதாயத்திற்கோ குலத்திற்கோ மட்டும் உரித்தானது அல்ல, அனைவருக்கும் உரியதாகும். நண்பர்களுக்கும் எதிரிகளுக்கும் கூட அவற்றை கேட்கும் சம உரிமை கொண்டுள்ளார்.
நண்பர்களும் எதிரிகளும் கூட நண்பர்களும் எதிரிகளும் கூட அவற்றை கேட்கும் சம உரிமை கொண்டுள்ளனர். இங்க என்ன சொல்லியிருக்காங்க? ரிஷிகேஷன் குடாகேஷன் 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மாதாஜி. அவங்கதான் அவங்க 2 பேரும் கிருஷ்ணரும் இவரும் தான், அர்ஜுனனும் தான். ஒருத்தர் ரிஷிகேஷரா இருக்கார், கிருஷ்ண ரிஷிகேஷர். இவர் யாரு? குடாகேஷர். குடாகேஷ் அவங்க வந்து இப்ப 2 எந்த நிலையில இருக்காங்க? குரு சிஷ்யா அந்த இதுல இருக்காங்க. நார்மலி ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க? இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கேஷுவலா பேசிட்டு, ஆனா அந்த ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தமிழ்லயே என்ன ஆயிட்டாங்க? நீ சொல்லு நான் கேக்குறேன். அப்போ ஒரு ஆளை வந்து குருவா ஏத்துன்னு விட்டார் அர்ஜுனன். அப்ப அந்த கிருஷ்ணருக்கு என்ன வந்தது? இஸ் வெரி ஹாப்பி. ஓ அப்படிவா வழிக்கு, நான் இனிமே உனக்கு எல்லாம் அறிவுரை கூறுறேன், நீ அது போல நடா அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துன்னு விட்டார். அவர் வந்து சீடனை ஏத்துன்னு விட்டார். அதானே மாதாஜி, நீங்க அதானே சொல்ல வந்தீங்க? அதுக்குள்ள நானே பேசிட்டேன். ஆமாங்க மாதாஜி, சொல்லுங்க. இல்லங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்ப அடுத்தது 2.11 சாஸ்வத மாதாஜி படிங்கம்மா. हरे कृष्ण माताजी. படி. श्री भगवान् उवाच अशोच्यान् अन्वशोचस्त्वं प्रज्ञावादांश्च पाशसे कथासून् अकथासूंश्च नानुशोचन्ति पण्डिताः. ஸ்ரீ பகவான் உவாச்ச, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அசோச்சியான் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக, அன்வசோச்சக கவலைப்படுகிறாய், துவம் நீ, பிரக்ஞா வாதான் அறிவாளித்தனமான வாதங்கள், ச மேலும், பாஷசே பேசுகையில், கத இழந்த, அசூன் வாழ்வு, அகத இழக்காத, அசூன் வாழ்வு, ச மேலும், ந ஒருபோதும் இல்லை, அனுஷோச்சந்தி கவலைப்படுதல், பண்டிதாக அறிஞர். மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியைப் போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகிறாய். அறிஞர்கள் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. பொருளுரை. உடனடியாக ஆசிரியரின் நிலையை ஏற்ற பகவான் மாணவனை முட்டாள் என்று மறைமுகமாக அழைத்து கண்டிக்கிறார். நீ அறிவாளியைப் போல பேசுகிறாய், ஆனால் உடல் என்றால் என்ன, ஆத்மா என்றால் என்ன என்பதை அறிந்த உண்மையான அறிஞன் உடலின் எந்த நிலைக்கும் உயிரோடு இருந்தாலும் இறந்தாலும் வருந்துவதில்லை என்று கூறினார். பின்வரும் அத்தியாயங்களில் விளக்க இருப்பதைப் போல அறிவு என்றாலே ஜடம், ஆத்மா மற்றும் இவற்றின் ஆளுநரே அறிவதாகும். அரசியல் சமூக நியதிகளை காட்டிலும் அறநெறிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்று அர்ஜுனன் வாதாடினான். ஆனால் ஜடம், ஆத்மா, பரமபுருஷனை பற்றிய அறிவு ஆகிய அறநியதிகளை காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை அவன் அறியவில்லை. இவ்வறிவு போதுமான அளவில் இல்லாத போது அவன் தன்னை பெரும் அறிஞனாக காட்டிக்கொண்டிருக்க கூடாது. அவன் பெரும் அறிஞன் அல்ல என்ற காரணத்தால் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தான். பிறந்த இவ்வுடல் இன்றோ நாளையோ அழிய வேண்டியதே. எனவே இவ்வுடல் ஆத்மாவைப் போல அவ்வளவு முக்கியமானதல்ல. இதை அறிபவனே உண்மை அறிஞன். இத்தகைய அறிஞன் ஜட உடலின் இந்த நிலைக்கு வருந்துவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல வந்து அர்ஜுனனை திட்டுற மாதிரி திட்டிட்டு கிருஷ்ணர் வந்து எது முக்கியம் இல்லைங்கிறத சொல்றாங்க மாதாஜி. அறிஞனா இருக்கிறவனுக்கு வந்து தெளிவா தெரியும், உடல் வேற ஆத்மா வேற. இந்த உடல் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. ஆனா ஆத்மா வந்து நித்தியமானது. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது வந்து ஜடம், ஆத்மா மற்றும் இதோட ஆளுநர் கிருஷ்ணரை வந்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதுபடி வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் ஒண்ணு கூட படிச்சுடலாம். ओके माताजी. हरे कृष्णा. न त्वेवाहं जादुनासं न त्वं नेमे जनाधिपाः न चैव न भविष्याम सर्वे वयम् अतपरं. ந என்றுமில்லை, தூ ஆனால், ஏவ நிச்சயமாக, அகம் நான், ஜாது எக்காலத்திலும், ந என்றுமில்லை, ஆசம் இருந்து, ந இல்லை, துவம் நீ, ந இல்லை, இமே இவ்வெல்லா, ஜன அதிப மன்னர்கள், ந என்றுமில்லை, ச மேலும், ஏவ நிச்சயமாக, ந இல்லை, பவிஷ்யாம இனி இருப்போம், சர்வே வயம் நாம் அனைவரும், அத்தக பரம் இனிமேல். மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவும் இல்லை. எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்க போவதும் இல்லை. பொருளுரை. கட உபனிஷத்
ஸ்வேதாஸ்வதர உபனிஷத் போன்ற வேதங்களில் எண்ணற்ற ஜீவன்களை அவர்களின் தனிப்பட்ட செயல்களையும் விளைவுகளையும் அடிப்படையாக கொண்டு பரமபுருஷ பகவான் பல்வேறு நிலைகளில் பராமரித்து வருகின்றார் என்று கூறப்பட்டுள்ளது. அதே பரமபுருஷ பகவான் தனது விரிவங்கத்தின் மூலமாக ஒவ்வொரு ஜீவனின் இதயத்திலும் வாழ்கிறார். உள்ளும் புறமும் அந்த பரம்பொருளை காணும் சாதுக்களே முழுமையான நித்தியமான அமைதியை அடைகின்றனர். நித்யோ நித்யானாம் சேதனச்சேதனானாம் ஏகோ பகூனாம் யோ விததாதி காமான் தம் ஆத்மஸ்தம் ஏ அனுபஷ்யந்தி தீராஸ் தேஷாம் சாந்தி சாஸ்வதி நேதரேஷாம். கட உபனிஷத் 2.2.13. அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அதே வேத உண்மை குறைவான அறிவுள்ள போதிலும் தன்னை பண்டிதனாக காட்டிக்கொள்ளும் உலக மக்கள் அனைவருக்கும் கொடுக்கப்படுகிறது. கிருஷ்ணர் அர்ஜுனன் கூடியிருந்த மன்னர்கள் என அனைவருமே நித்தியமான தனி நபர்கள் என்றும் கட்டுண்ட நிலையிலும் சரி முக்தி பெற்ற நிலையிலும் சரி ஜீவன்களை நித்தியமாக பாதுகாப்பவன் தானே என்றும் பகவான் கிருஷ்ணர் இங்கே தெளிவாக கூறியுள்ளார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தனித்துவம் வாய்ந்த உன்னத நபர். அவரது நித்திய தோழனான அர்ஜுனன் மட்டுமின்றி அங்கு கூடியிருந்த அனைத்து மன்னர்களும் தனித்துவம் வாய்ந்த நித்தியமான நபர்களே. அவர்கள் இதற்கு முன் தனித்துவம் இல்லாமல் இருந்தார்கள் என்பதோ வருங்காலத்தில் அவர்கள் நித்தியமான நபர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதோ இல்லை. அவர்களது தனித்துவம் கடந்த காலத்தில் இருந்தது, எவ்வித தடையுமின்றி எதிர்காலத்திலும் இருக்கும். எனவே எவருக்காகவும் கவலைப்பட வேண்டிய காரணம் இல்லை. மாதாஜி ஒவ்வொரு பேராக்கும் ஷார்ட்டா சொல்லிட்டுவாங்க மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா கட உபநிஷத்துலயும் ஸ்வேதாஸ்வதர உபநிஷத் அப்படிங்கிறதுல எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா அந்தந்த ஜீவாத்மாக்களுக்கு அவங்கவுங்க தனிப்பட்ட செயல் அவங்கவுங்க கர்மாப்படி பல்வேறு நிலையில பகவான் பராமரிச்சுட்டு வராரு. அதே மாதிரி எல்லா ஜீவாத்மாவும் தனித்தனி ஜீவாத்மாக்கள். பாஸ்ட்ல அவங்க இல்லாத டைமும் இல்லை, ஃபியூச்சர்ல இல்லாம இருக்க போற டைமும் இல்லை. ஸோ யாருமே இந்த உடல் உயிரோடு இருந்தாலும் இல்லைனாலும் அதுக்கு தேவையில்லாம கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. மாயையால் மூடப்பட்டிருக்கும் தனித்துவம் கொண்ட ஆத்மா முக்திக்கு பின் அருவ பிரம்மனின் கலந்து தனது தனித்துவத்தை இழந்து விடுகிறான் என்னும் மாயாவாத கொள்கை உன்னத அதிகாரியான பகவான் கிருஷ்ணரால் இங்கே ஏற்கப்படவில்லை. மேலும் தனித்துவம் கட்டுண்ட நிலையின் காரணமாக உணரப்படுகிறது என்னும் கொள்கையும் இங்கே ஏற்கப்படவில்லை. தனது தனித்துவம் மட்டுமின்றி எல்லா ஜீவன்களின் தனித்துவமும் எதிர்காலத்திலும் கூட நித்தியமாக தொடரும் என்று கிருஷ்ணர் இங்கே தெளிவாக கூறுகிறார். இது உபனிஷத்துகளிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் மாயைக்கு உட்படாதவர் என்பதால் அவரது இக்கருத்து அதிகாரப்பூர்வமானதாகும். தனித்துவம் உண்மையில்லை என்றால் கிருஷ்ணர் எதிர்காலத்திலும் என்று கூறி இவ்வளவு வலியுறுத்தி இருக்க மாட்டார். கிருஷ்ணரால் பேசப்பட்ட தனித்துவம் ஆன்மீகமானதல்ல, பௌதீகமானதே என்று மாயாவாதிகள் வாதாடலாம். இத்தனித்துவம் பௌதீகமானது என்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டால் கிருஷ்ணரின் தனித்துவத்தை எவ்வாறு வேறுபடுத்துவது? கடந்த காலத்தில் தனது தனித்தன்மையை உறுதிப்படுத்திய கிருஷ்ணர் வருங்காலத்திலும் தனது தனித்தன்மையை உறுதிப்படுத்துகிறார். பல விதங்களில் அவர் தனது தனித்துவத்தை உறுதிப்படுத்தி உள்ளதோடு அருவ பிரம்மன் தனக்கு கீழானது என்றும் அறிவித்துள்ளார். கிருஷ்ணர் தனது ஆன்மீக தனித்தன்மையை எப்போதும் தக்க வைத்துள்ளார். தனிப்பட்ட உணர்வுடைய சாதாரண கட்டுண்ட ஆத்மாவாக அவரை ஏற்றால் அவரது பகவத்கீதை அதிகாரப்பூர்வமான சாஸ்திரம் ஆகாது. 4 குறைபாடுகளுடைய சாதாரண மனிதனால் கேட்கத்தகுந்த எந்த விஷயத்தையும் கற்பிக்க முடியாது. கீதை அத்தகைய குறைபாடுகளுடைய இலக்கியங்களுக்கு மேம்பட்டது. எந்த ஜட புத்தகமும் பகவத்கீதைக்கு இணையாகாது. ஒருவன் கிருஷ்ணரை சாதாரண மனிதனாக ஏற்கும் பொழுது கீதை தனது எல்லா முக்கியத்துவத்தையும் இழந்து விடுகிறது. இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிட்டுள்ள பன்மை மரபு என்றும் அது உடலை குறிப்பது என்றும் மாயாவாதிகள் வாதாடுகிறார்கள். ஆனால் இந்த ஸ்லோகத்திற்கு முந்தைய ஸ்லோகத்தில் இதை போன்ற உடல் உணர்வு கண்டிக்கப்பட்டுள்ளது. உயிர்வாழிகளின் உடல் சார்ந்த கருத்துக்களை கண்டித்த பிறகு கிருஷ்ணர் எவ்வாறு மீண்டும் உடல் சார்ந்த மரபு நிலையிலிருந்து பேசுவார்? எனவே தனித்துவம் ஆன்மீக தளத்தில் அடிப்படையிலானது. பெரும் ஆசிரியர்களான ஸ்ரீ ராமானுஜர் போன்றோரால் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆன்மீக தனித்துவம் பகவானின் பக்தர்களாலேயே அறியப்படுகின்றது என கீதையில் பல இடங்களில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் பரமபுருஷ பகவானாக இருப்பதைக் கண்டு அவர் மீது பொறாமை கொள்பவர்கள் இந்த மாபெரும் இலக்கியத்தை உண்மையாக அணுக இயலாது. பக்தியற்ற நபர்கள் கீதையை அணுகும் விதம் வண்டுகள் தேன் பாட்டில்
பாட்டிலை நக்குவதை போலதாகும். பாட்டிலை திறக்கும் வரை ஒருவன் உள்ளிருக்கும் தேனின் சுவையை பெற முடியாது. அதுபோலவே பகவத்கீதையின் உள் ரகசியம் பக்தர்களால் மட்டுமே அறியக்கூடியது. வேறு எவரும் இதனை சுவைக்க முடியாது. இப்புத்தகத்தின் 4ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. கடவுள் இருப்பதை கண்டு பொறாமை கொள்பவர்களால் கீதையை தொடக்கூட முடியாது. எனவே கீதைக்கு மாயாவாதிகள் அளிக்கும் விளக்கம் முழு உண்மையிலிருந்து முற்றிலும் விலகி செல்லக்கூடிய விளக்கமாகும். கீதைக்கு மாயாவாதிகள் கொடுத்த பாஷ்யங்களை, விளக்க உரைகளை படிக்காமல் இருக்கும்படி நம்மை தடுக்கும் பகவான் சைத்தன்யர் மாயாவாத தத்துவத்தை ஏற்பவர் கீதையின் உண்மையான ரகசியத்தை புரிந்து கொள்வதற்கான எல்லா திறன்களையும் இழந்துவிடுகிறார் என்று எச்சரித்துள்ளார். தனித்தன்மை நாம் காணும் உலகை குறிக்குமாயின் இறைவன் கற்பிக்க வேண்டிய தேவையில்லை. கடவுள் மற்றும் தனிப்பட்ட ஆத்மாவின் பன்மை தன்மை நித்திய உண்மையாகும். இது மேலே கூறியபடி வேதங்களாலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குங்கிறத தான் இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றாங்க மாதாஜி. ஏன்னா இப்ப பிரம்மன்ல நம்ம இறந்ததுக்கு அப்புறம், முக்திக்கு அப்புறம் பிரம்மன்ல கலந்துட்டா அவங்க தனித்துவத்தை இழந்துருவாங்க. மாயாவாத கொள்கையும் தப்பு. ஏன்னா இப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் தனித்தன்மை இருக்கிறனாலதான் அவங்க அந்த ஆத்மா இல்லாத காலமும் இல்லை, இருக்க போகிறது இல்லாத காலமும் இல்லை, எப்பயுமே நித்தியமா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது இதை புரிஞ்சுக்காதவங்க கீதையை படிச்சாலுமே அவங்களுக்கு அந்த சாரத்தை எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய மாயாவாத தத்துவவாத அவங்கெல்லாம் இதை எதிர்த்து சில கீதைக்கு பொருளுரை எழுதியிருக்காங்க. அதை படிக்க வேண்டாம்னு சொல்லி சைத்தன்யா மகாபிரபு இதனாலதான் நம்மளுக்கு அட்வைஸ் பண்றாங்க. பகவானும் தனித்தன்மை வாய்ந்தவர், அவரை மாதிரியே அவரோட பிம்பமான நம்மளும் ஒவ்வொரு ஜீவாத்மாவும் தனித்தன்மை வாய்ந்த ஜீவாத்மா அப்படிங்கிறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதான் ரொம்ப பிலாசபிக்கலா போட்டாங்க. நல்லா முடிச்சீங்க. இப்ப அப்பா படிக்கட்டும். பிரபுஜி படிங்க. பிரபுஜி இருக்காங்களா? அப்பா இருக்காங்களா? ஸ்லோகம் 13. தேகினோ யஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்தி தத்ர ந முஹ்யதி. பொருள் மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். தேகினே உடல் பெற்றவன், அஸ்மின் இந்த யதா அதனால், தேகே உடலில், கௌமாரம் சிறுவயது, யௌவனம் இளமை, ஜரா முதுமை, ததா அதுபோலவே, தேகே அந்த உடல் மாறுவதும், பிராப்தி அடைதல், தீர நிதான புத்தியுடையவர், தத்ர அதை பற்றி, ந என்றுமில்லை, முக்கியதி மயங்குதல். தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. பொருளுரை: ஒவ்வொரு உயிர்வாளியும் தனித்தனி ஆத்மா என்பதால் ஒவ்வொருவரும் தனது உடலை ஒவ்வொரு கணமும் மாற்றிக்கொண்டே இருக்கின்றனர். சில நேரங்களில் சிறுவனைப் போலவும், சில நேரங்களில் இளைஞர்களைப் போலவும், சில நேரங்களில் முதியவர்களைப் போலவும் அவன் தோன்றுகிறான். இருப்பினும் ஆத்மா எந்தவித மாற்றமும் அடையாமல் அப்படியே இருக்கின்றான். இந்த தனி ஆத்மா இறுதியில் மரணத்தின் போது உடலை மாற்றி வேறொரு உடலில் புகின்றான். அடுத்த பிறவியில் வேறு உடலை அடையப் போவது உறுதி. அவ்வுடல் பௌதீகமாகவோ ஆன்மீகமாகவோ இருக்கலாம் என்பதால் அர்ஜுனன் தனக்கு பிரியமான துரோணர், பீஷ்மர் போன்றோரின் மரணத்துக்காக கூட வருந்த தேவையில்லை. மாறாக அவர்கள் பழைய உடலிலிருந்து புதிய உடலுக்கு புதிய சக்தியுடன் மாறுவதை இளமையாக என்று எண்ணி அவன் மகிழவே வேண்டும். இத்தகைய உடல் மாற்றங்கள் தனது சொந்த வாழ்வில் செய்த செயல்களுக்கேற்ப பலதரப்பட்ட இன்ப துன்பங்களை அடைய ஒருவனுக்கு உதவுகின்றன. எனவே நல்லாத்மாக்களான பீஷ்மரும் துரோணனும் மறுவாழ்வில் நிச்சயமாக ஆன்மீக உடல்களை அடையப் போகிறார்கள். அல்லது குறைந்தபட்சம் பௌதிக நிலையின் உயர் இன்பங்களை அடைவிப்பதற்காகவே ஸ்வர்கலோகத்தின் உடல்களை அடைவார்கள். எனவே எந்த சூழ்நிலையிலும் கவலைப்பட காரணமில்லை. தனி ஆத்மா, பரமாத்மா மற்றும் இயற்கை, பௌதிக மற்றும் ஆன்மீக இயற்கை இரண்டும் ஆகியவற்றின் நிலையை பக்குவமாக அறிந்தவன் தீர அல்லது நிதான புத்தியுடன் என்று அழைக்கப்படுகின்றான். இத்தகைய மனிதன் உடல்களின் மாற்றத்தால் ஒருபோதும் மயங்குவதில்லை. ஆத்மாக்கள் அனைத்தும் ஒன்றே என்னும் மாயாவாத கருத்தை ஏற்க முடியாது. ஏனெனில் ஆத்மாவை சிறு துண்டுகளாக வெட்ட முடியாது. அவ்வாறு ஆத்மாக்கள் அனைத்தும் பல்வேறு தனிப்பட்ட துண்டுகளாக வெட்டப்பட்டவை என்று எடுத்துக்கொண்டால் அது உன்னத ஆத்மா மாற்றமடையாதது என்னும் கொள்கைக்கு எதிராக அமையும். மேலும் பரமன் துண்டிக்கப்படக்கூடியது, மாற்றமடையக்கூடியது என்றாகிவிடும். கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளபடி பரமனின் அம்சங்கள் நித்தியமானவை, சனாதன, ஷரா என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றன. அதாவது அவை பௌதிக இயற்கையில் விழுந்துவிடும் தன்மையுடையவை. அம்சங்கள் நித்தியமாக
நிச்சயமாக அம்சங்களே. முக்திக்கு பின்னும் தனி ஆத்மா அம்சமாகவே திகழும். இருப்பினும் முக்தியடைந்த பின் அவன் பரமபுருஷ பகவானுடன் ஆனந்தமும் அறிவும் நிறைந்த நித்திய வாழ்வை வாழ்கிறான். ஒவ்வொரு தனிப்பட்ட உயிர்வாளியின் உடலிலும் வீட்டிற்கும் பரமாத்மாவிற்கு பிரதிபலிப்பு கொள்கையை உபயோகப்படுத்த முடியும். அவர் தனிப்பட்ட ஆத்மாவிலிருந்து வேறுபட்டவர். வானம் நீரில் பிரதிபலிக்கப்படும் போது சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களும் பிரதிபலிக்கின்றன. நட்சத்திரங்களும் உயிர்வாளிகளுக்கும் சூரியனையோ சந்திரனையோ முழுமுதற் கடவுளுக்கும் ஒப்பிடலாம். அர்ஜுனனால் பிரதிநிதிக்கப்படும் தனிப்பட்ட அம்சமான ஆத்மாவும் பரமாத்மாக விளங்கும் முழுமுதற் கடவுள் ஸ்ரீகிருஷ்ணரும் ஒரே நிலையை உடையவர்கள் அல்ல. இது 4ஆம் அத்தியாயத்தின் தொடக்கத்தில் தெளிவாகும். அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு சமமானவர் என்றால் கற்பவன் என்னும் அவர்களது உறவு அர்த்தமற்றதாகிவிடும். அவர்கள் இருவருமே அறியாமையின் சக்தியில் மாயையில் மயங்கக்கூடியவர்கள் என்றால் ஒருவர் கற்பிக்க மற்றொருவர் கற்றுக்கொள்ளும் அவசியமே இல்லை. அத்தகைய உபதேசங்கள் பயனற்றவை. ஏனெனில் மாயையினால் பிணைக்கப்பட்டுள்ள எவரும் அதிகாரம் பெற்ற ஆசிரியராக முடியாது. எனவே மாயையினால் மயக்கப்படும் மறதியோட ஆத்மாவான அர்ஜுனன் எனும் உயிர்வாளியை காட்டிலும் முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணர் உயர்வானவர் என்பது ஏற்கப்பட்டாக வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன சொல்றாங்கன்னா மாதாஜி, ஒவ்வொரு உயிர்வாளியும் பார்த்தீங்கன்னா தனித்தனி ஆத்மாவா இருக்குது. இதுல இந்த உடல் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு குழந்தையா இருக்கிறது, இளமையா இருக்கிறது, முதுமையா இருக்கும்போது ஒவ்வொரு உடலும் மாறிட்டே இருக்குது நம்மளுக்கு. அப்போ அந்த உடம்பு என்ன ஆச்சு, நம்மளுக்கு அதுலேருந்து மாறிட்டு இருக்குது. வேற உடம்பு எடுத்துக்கிறோம். உயிரோடு இருக்கும்போதே அடுத்த உடலை எடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம. அப்போ எடுத்துட்டு இருக்கும்போது அந்த பழகிட்ட நம்மளுக்கு நம்ம இந்த உடலை விட்டு பிரியும் போது நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லைங்கிறத நம்ம இதில் எடுத்துக்கணும். நம்ம மாறிண்டே தான் இருக்கு. அந்த உடல் காணா போயிட்டே தானே இருக்கு. அப்போ உயிரோடு இருக்கும்போது அந்த ஆத்மா உடனடியாக அடுத்த உடலுக்கு போகுது. அடுத்த பிறவி எடுக்கும் போதும் அது பார்த்தீங்கன்னா மறுபடியும் இளமையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. அதனால அந்த முதுமையை பற்றி நம்ம கவலைப்படணுங்கிற அவசியமோ வேற ஒன்றுக்கு நம்ம இது பண்ணணுங்கிற அவசியமோ எதுவும் கிடையாது இதில். அதனால கடவுளை மட்டும் நம்ம எப்பவுமே நம்ம தியானிச்சுட்டு கடவுளோடு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ அர்ஜுனர் பீஷ்மர் போன்றவங்களை கூட யார் அவரோட மரணத்துக்காக அர்ஜுனன் வருந்த தேவையில்லாதவங்கன்னு உணர்த்துறாருங்க. இப்போ அவங்களுமே பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்ச நல்ல காரியத்தினோட அடிப்படையில் அடுத்த பிறவியில் ஒரு நல்ல பிறவியை தான் அடைவாங்க. அவங்களும் தேவலோகத்தில் இருக்கிற மாதிரி அதே தான் நம்மளுக்கும் உதாரணமாக கொடுக்குறாங்க. ஏன்னா அதுக்காகத்தான் அந்த பகவத்கீதை அவ்வளோ போர்க்களத்தில் மற்றவங்க முன்னால் நமக்கு ஓப்பனாக பேசியிருக்கிறாங்க. நம்மளுக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. இதை நம்ம புரிஞ்சுக்கிறவங்க இந்த உடல் மாற்றங்களை பற்றியோ ஆத்மா நம்மளை விட்டு போகுங்கிறத பற்றியோ நம்ம கவலைப்படாமல் இருக்கணுங்கிறத அந்த இதில் சொல்லியிருக்காங்க மாதாஜி. நைஸ். Very nice. You all can become teacher. ஜெயஸ்ரீ மாதாஜி சொல்லி கொடுக்குற போது நீங்க எல்லாருமே டீச்சிங் நீங்க போகலாம். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் will be very lucky. ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எஸ் புவனேஸ்வரி மாதாஜி. அப்போ நிறைய பேரோட ஹேண்ட் ரைஸ்டா இருந்தது, இப்ப எல்லாம் கம்மியா எடுத்து. புவனேஸ்வரி மாதாஜி படிங்க இல்லையா? ஹேண்ட் லோவர் பண்ணிட்டாள், அன்மியூட் பண்ணுமே. நாட் தேர். ஹரே கிருஷ்ணா. படிங்க 14. मात्रास्पर्शास्तु कौन्तेय शीतोषण सुख दुःखः दाः आगामपायिनो नित्यास्तांस तिदिशस्व भारत. மாத்ராஸ்பர்ஷாக புலன்மய உணர்வு தூ மட்டுமே கௌந்தேய குந்தியின் மகனே சீத குளிர் உஷ்ண கோடை சுகம் துக்கம் தருவது ஆகம தோன்றுகின்ற அபாயினக மறைகின்ற அனித்யாக நிலையற்ற தான் அவற்றையெல்லாம் திதிஷஸ்வ பொறுத்து கொள்ள முயற்சி செய். பரத குல தோன்றலே. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு பொருளுரைக்கு ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். குந்தியின் மகனே, இன்பத் துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். புலன்களின் உணர்வாலே அவை எழுகின்றன. எனவே பரதகுல தோன்றலே, இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். சோ இதுல மொழிபெயர்ப்புல என்ன சொல்றான்னா,
இன்பம் துன்பம் எல்லாம் எப்படி வெயில் காலம் மழை காலம் வருமோ அத மாதிரி மாறி மாறிதான் வரும் வாழ்க்கையில. அத பத்தி நீ வந்து கவலைப்படாதே, கவலைப்படாமல் இருக்க கவலை மாத்திரம் இல்ல, பழகிக்கோ, இது இப்படிதான் இருக்கும். பாதிக்கப்படாமல் இருந்து அப்புறம் பொறுத்து கொள்ளறதுக்கும் கற்றுக்கொள் அப்படிங்கிறார் பொருளுரை. கடமையை முறையாக செயலாற்றுகையில் நிலையற்ற இன்ப துன்பங்கள் தோன்றி மறைவதை பொறுத்து கொள்ள ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். வேத நியதிப்படி ஒருவன் மாக மாசம் தான் மார்கழி மாசம், மார்கழி தை மாதத்திலும் அதிகாலையில் நீராடுதல் அவசியம். அச்சமயத்தில் குளிர் அதிகமாக இருக்கும் போதிலும் மத நியமங்களை கடைபிடிப்பவன் குளிப்பதற்கு தயங்குவதில்லை. அதுபோல கோடையின் வெப்பம் மிகுந்த காலமான சித்திரை வைகாசி மாதங்களில் சமையலறையில் நுழைந்து சமைப்பதற்கு பெண் தயங்குவதில்லை. பருவகால அசௌரியங்களுக்கு இடையிலும் தனது கடமையை ஒருவன் செய்தாக வேண்டும். அதுபோல சத்திரியனின் தர்மம் போரிடுதல் என்பதால் உறவினர் அல்லது நண்பருடன் போரிட வேண்டியிருப்பினும் தனக்கு விதிக்கப்பட்ட கடமையிலிருந்து அவன் பிறழக்கூடாது. ஞானத்தின் தளத்திற்கு தன்னை உயர்த்தி கொள்வதற்கு ஒருவன் தர்மத்தின் சட்டத்திட்டங்களை பின்பற்றியே ஆக வேண்டும். ஏனெனில் ஞானத்தினாலும் பக்தியினாலும் மட்டுமே மாயையின் அறியாமையின் பிடியிலிருந்து விடுதலை பெற முடியும். சோ இந்த பேராகிராஃப்ல என்ன சொல்றாங்கன்னா, கடமையை வந்து நம்ம செயலாற்றும் போது நம்ம இன்பத் துன்பங்களை தோன்றி மறைவதை வந்து எப்படின்னா, இந்த மாக மாசம், அதாவது மார்கழி தையில வந்து குளிர் மாசம் இல்லையா, அப்ப வந்து அந்த குளிர்காலத்துல கூடி மார்கழியில எல்லாரும் காலம்பரை எழுந்திரிச்சு குளிச்சு கோவிலுக்கு எல்லாம் போறாங்க இல்லையா, அந்த குளிரெல்லாம் தாங்கி கொண்டு அந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி வெப்ப காலத்துல வந்து சமையல் அறையில சமைக்கிற பெண்கள் வந்து எப்படி அந்த வெயில தாங்கி கொண்டு அந்த அடுப்படியில நின்று சமைக்கிறாங்களோ அத மாதிரி நம்ம வாழ்க்கையில வர நஷ்டங்கள் இல்ல துக்கங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம என்னது வந்து சமமாக எடுத்துக்கொண்டு அதை என்ன சொல்லணும், எதிர்நோக்கி நம்ம செல்லறதுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறாரு. அப்புறம் வந்து இங்க வந்து அதனால என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனன் வந்து சத்திரியனா இருக்கிறதுனால அவன் தர்மத்துக்காக போரிடுதல் தான் வேண்டும். அதனால நீ வந்து உறவினர்கள் மேல பற்றுதல் வைத்துக் கொண்டு நீ இருக்க முடியாது. ஞானத்தினாலையும் பக்தினாலையும் மட்டுமே தான் உன்னோட அறியாமலும் பிடியிலிருந்து நீ விடுதலை பெற முடியும் அப்படிங்கிற. நெக்ஸ்ட் வந்து அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட 2 பெயர்களும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. கௌந்தேய என்ற அழைப்பது தாயின் வழியில் அவனுக்கு இருந்த இரத்த சம்பந்தத்தையும், பாரதா என்ற அழைப்பது தந்தை வழியின் அவனுக்கு இருக்கும் பெரும் சிறப்பையும் குறிக்கின்றது. இரு வழியிலும் அவன் மிகச்சிறந்த குலப்பெருமை உடையவன். அத்தகைய குலப்பெருமையை கடமையை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை கொடுக்கின்றது. எனவே அவனால் போரை புறக்கணிக்கவே முடியாது. சோ நெக்ஸ்ட் என்ன சொல்றான்னா, அர்ஜுனனுக்கு 2 பெயர் உண்டு. அது வந்து தந்தை வழி ஒண்ணு, தாயின் வழியில் உள்ள பேர் வந்து கௌந்தேய. பாரதாங்கிறது வந்து தந்தையின் வழி பெரும் சிறப்பை வந்து குறிக்கிறதுங்கிறார். இந்த மாதிரி 2 வழியில குலப்பெருமையில இருந்து வந்தவன் வந்து கடமையை வந்து ஒழுங்காக நிறைவேற்றணும். அவன் அந்த பொறுப்பை நிறைவேற்றுறதுல வந்துதான் அவனுக்கு என்ன இது அதனால புறக்கணிக்க முடியாது அப்படிங்கிறார் இதுல. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறா சின்னதானே படிச்சு. யம் ஹீத வியதயந்த ஏதே புருஷம் புருஷர்ஷப சமதுக்கஹ சுகம் தீரம் சோ அம்ருதத்வாய கல்பதே. பொருளுரைக்கு மொழிபெயர்க்கு ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். மனிதரில் சிறந்தவனே அர்ஜுனன். இது மீனிங் சொல்ல மறந்துட்டேன். எவன் ஒருவன் ஹி நிச்சயமாக, நான் என்றும் இல்லை, வியதயந்தி கவலை தருவது, ஏதே இவையெல்லாம் புருஷம் ஒருவனுக்கு, புருஷ ருஷப மனிதரில் சிறந்தவனே, சம மாறாத, துக்கக கவலை, சுகம் மகிழ்ச்சி, தீரம் பொறுமையாக, ச அவனே, அமிர்த தத்துவாய விடுதலைக்கு, கல்பத்தே தகுதி பெற்றவனாக கருதப்படுகிறான். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். மனிதரில் சிறந்தவனே அர்ஜுனனே, இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இவ்விரண்டு நிலைகளும் தன்னிலை மாறாது இருப்பவனுமே நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கிறான்.
இங்க பகவான் என்ன சொல்றாருன்னா, யாரு வந்து துன்பங்களுக்கு பாதிக்கப்படாம இருக்காரோ, அப்புறம் இந்த 2 நிலைகளையும் வந்து தன்னிலை, அதாவது தன்னோட நிலைமையை மாறாம இருக்கணும் தான் நிச்சயமாக விடுதலைக்கு தகுதியாக உள்ளவன் அப்படின்னு சொல்றாரு. பொருளுரை. ஆன்மீக உணர்வின் முன்னேற்ற நிலைகளை அடைவதில் ஸ்திரமான மன உறுதியுடனும் இன்ப துன்பங்களின் பலமான தாக்குதல்களை சமமாக பொறுத்து கொள்ளக்கூடியவனுமான ஒருவன் முக்திக்கு தகுதியுடையவன் ஆவான். வர்ணாசிரம தர்மத்தின் 4வது நிலையான துறவு சந்நியாச நிலை மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய கடினமான நிலையாகும். ஆயினும் தன் வாழ்வை பக்குவப்படுத்திக் கொள்வதில் விருப்பமுடையவன் எல்லா சிரமங்களுக்கும் இடையிலும் நிச்சயமாக சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்கிறான். இச்சிரமங்கள் பொதுவாக குடும்ப உறவுகளை துண்டிப்பதாலும் மனைவி மக்களின் உறவை விட்டு விடுவதாலும் எழக்கூடியவை. ஆனால் இச்சிரமங்களை பொறுத்து கொள்ள முடிந்தால் அவனது ஆன்ம உணர்வு பாதை நிச்சயமாக முழுமை பெறுகிறது. அதுபோல குடும்பத்தினருடனும் அன்பிற்கு உரித்தானவர்களுடனும் போர் புரிதல் கடினமானதே என்ற போதிலும் அர்ஜுனன் சத்திரியன் என்ற முறையில் தனது கடமைகளை ஆற்ற வேண்டியவன். அதனை உறுதியுடன் செயலாற்ற முயலும்படி அறிவுறுத்தப்படுகிறான். பகவான் சைத்தன்யர் தனது 24ஆம் வயதில் சந்நியாசம் ஏற்றுக்கொண்ட போது அவரையே நம்பியிருந்த இளம் மனைவியையும் முதிர்ந்த தாயையும் கவனிப்பதற்கு யாரும் இல்லை. இருப்பினும் உயர்ந்த நோக்கத்திற்காக சந்நியாசம் ஏற்ற அவர் உயர்ந்த கடமைகளை நிலையாக செயலாற்றினார். இதுவே ஜடபந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழி. சோ இங்க வந்து என்ன சொல்ல வரானா, ஆன்மீகத்துல முன்னேறணும் அப்படின்னு இருந்தாலும் அதுக்கு வந்து மனசு வந்து தரமா இருக்கணும், ஸ்திரமாகவும் உறுதியோடையும் இருக்கணும். அப்புறம் இன்ப துன்பங்களோட இது பல பலமான தாக்குதல்களையும் வந்து சமமாக ஏற்றுக்கொள்றதுக்கு உண்டான பக்குவம் வரணும். அது மாத்திரம் இல்ல, வர்ணாசிரமத்தை தர்மத்தின்படி என்னது 4வது இது வந்து துறவு. அந்த துறவை ஏற்றுக்கொள்ளும் போது நிறைய இடைஞ்சல்கள் வரும். குடும்பத்திலிருந்து பற்று அதெல்லாம் வந்து அவன் விட்டு போக வேண்டி வரும். சோ அவனோட குறி எது இருக்கோ அதை நோக்கி செல்லணும் அப்படிங்கிறார். இந்த சிரமத்துக்கெல்லாம் வந்து தாங்கி கொண்டுதான் நிச்சயமாக என்னது சன்னியாசத்தை ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறார். அதனால நீ வந்து இந்த குடும்ப உறவுகளை எல்லாம் துண்டிப்பது என்னது, அதனால நீ என்ன பண்ணணும்னா உன்னுடைய முடிவை வந்து எப்படி எடுத்துக்கணும்னா, இந்த பாசத்துக்கு உண்டான இதெல்லாம் காட்டாம நீ போர்ல வந்து ஒரு கடினமா சத்திரியன்கிற முறையில வந்து நீ கடமைகளை ஆற்ற வேண்டும். அப்புறம் வந்து அடுத்தது என்ன சொல்றாருன்னா, இத வந்து உறுதியோட செயலாற்றுறதுக்கு நீ முயலும்படி அறிவுறுத்தப்படுகிறார். யாரு? அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, பகவான் கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. அதே மாதிரி என்னன்னா, பகவான் சைத்தன்யரும் தன்னோட 24ஆம் வயதுல வந்து தன்னோட இளம் மனைவியையும் வயதான தாயையும் விட்டு குடும்பத்தை விட்டு அவர் வந்து வெளியேறுகிறார். ஏன்னா வந்து அவரோட நோக்கம் வந்து உயர்ந்ததாக இருக்கிறது, இதுதான் முதல் கடமையானது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வீட்டை விட்டு வெளியேறாரு. அததான் அந்த மாதிரி இருந்தாதான் இந்த ஜடபந்தத்திலிருந்து நம்ம முக்தி பெறறதுக்கு உண்டான வழி இருக்கு அப்படிங்கிறார் இதுல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எடுக்கலாம். லலிகண்ண மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 16. நாசதோ வித்யதே பாவோ ந பாவோ வித்யதே சதஹ உபயோர் அபித்ருஷ்டோ அந்தஸ் துவன்யோஸ்தத்வதர்ஷிபிஹி. ந என்றுமில்லை, அசத இல்லாத, வித்யதே உள்ளது, பாவ நீடிக்கின்ற, ந என்றுமில்லை, அபாவ மாறுகின்ற குணம், வித்யதே இருக்கின்றது, சத நித்தியமானதன், உபயோ இவ்விரண்டில், அபி மிகவும், திருஷ்ட கண்டுள்ளவன், அந்த முடிவு, தூ ஆனால், அனையோ அவற்றில், தத்துவ உண்மையை, தர்ஷிபிகி கண்டவர்களால். பொருளுரை மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு, உடலுக்கு நீடிப்பு, நித்தியமானதற்கு, ஆத்மாவிற்கு மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்து உள்ளனர்.
பொருளுரை. மாறும் உடலுக்கு நீடிப்பில்லை. நவீன மருத்துவ விஞ்ஞானமும் கூட பல்வேறு உயிர் அணுக்களின் செயல்கள் மற்றும் விளைவுகளால் உடல் எப்போதும் மாற்றமடைந்து கொண்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறது. அம்மாற்றத்தினாலேயே உடலில் வளர்ச்சியும் முதுமையும் ஏற்படுகின்றது. ஆனால் உடல் மற்றும் மனதின் பல்வேறு மாற்றங்களுக்கு இடையிலும் ஆத்மா மாறாமல் நிலையாக இருக்கின்றது. இதுவே ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலான வேறுபாடாகும். உடல் இயற்கையாகவே என்றும் மாறிக்கொண்டு உள்ளது. ஆத்மா இயற்கையாகவே நித்தியமானது. உண்மையை கண்ட எல்லா வகுப்பினராலும் அருவவாதிகளாலும் உருவவாதிகளாலும் இம்முடிவு உறுதி செய்யப்பட்டுள்ளது. விஷ்ணு புராணத்தில் 2.12.38 விஷ்ணுவும் அவரது இருப்பிடங்களும் சுய ஒளி பெற்ற ஆன்மீக தன்மையுடவை. ஜோதிம்ஷி விஷ்ணுர் புவனானி விஷ்ணு என்று கூறப்பட்டுள்ளது. நிலையானவை நிலையற்றவை என்ற சொற்களில் ஆன்மீகத்தையும் ஜடத்தையும் குறிக்கின்றன. உண்மையை கண்ட அனைவருடைய கருத்தும் இதுவே. அறியாமையின் ஆதிக்கத்தால் மயங்கியுள்ள உயிர் வாழிகளுக்கு பகவான் அளிக்கும் அறிவுரையின் தொடக்கமே இது. வந்தனைக்குரியவர், வந்தனை செய்பவர் இவர்களுக்கு இடையிலான நித்திய உறவை மீண்டும் நிலைநிறுத்துவதும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கும் அவரது அம்சங்களான உயிர் வாழிகளுக்கும் இடையிலான வேறுபாட்டை உணர்வதே அறியாமையை களைவதாகும். தன்னை பற்றி ஆராய்வதாலும் தனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை முழுமைக்கும் பகுதிக்கும் இடையிலான உறவாக உணர்வதாலும் பரத்தின் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும். வேதாந்த சூத்திரத்திலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் தோன்றக்கூடியவை அனைத்தின் மூலமும் பரமனே என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அவ்வாறு தோன்றக்கூடியவை உயர்ந்த இயற்கை, தாழ்ந்த இயற்கை என்று அறியப்படுகிறது. 7ஆம் அத்தியாயத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை போல உயிர்வாழிகள் உயர்ந்த இயற்கையை சேர்ந்தவர்கள். சக்தியுடையவர்க்கும் சக்திமானுக்கும் சக்திக்கும் வேறுபாடு இல்லை என்ற போதிலும் சக்திமான் உயர்ந்தவராகவும் சக்தி அல்லது இயற்கையை அவருக்கு கீழ்பட்டதாகவும் ஏற்படுகின்றது. எனவே உயிர்வாழிகள் முழுமுதற் கடவுளுக்கு என்று கீழ்ப்பட்டவர். கற்பவர் கற்பிப்பவருக்கும் சேவகன் தலைவனுக்கும் கீழ்ப்படுவதை போல இத்தகைய தெளிவான ஞானம் அறியாமையினால் கவரப்பட்ட நிலையில் சாத்தியமற்றதாகும். அத்தகைய அறியாமையை விரட்டுவதற்காகவும் அனைத்து உயிர்வாழிகளையும் எக்காலத்திற்கும் தெளிவுபடுத்துவதற்காகவும் பகவான் பகவத்கீதையை கற்பிக்கின்றார். மாதாஜி ஃபர்ஸ்ட் பேரால இந்த நம்ம உடல் நிரந்தரம் இல்ல, அத நம்ம மெடிக்கல் சயின்ஸும் ப்ரூவ் பண்றாங்க. செல்ஸ் எப்படி மாறுதோ அதே மாதிரி நம்மளோட அந்த வயசாகுது, முதுமை, அந்த இளமையில இருந்து முதுமையும் வருது. ஆனா ஆத்மா எப்பவுமே நிலையானதா இருக்குது. இங்க ஆத்மான்றத நம்ம ஒரு நித்தியமானது அப்படின்னு சொல்றாங்க. உடல் அழியக்கூடியது. ஆத்மான்றது ஸ்பிரிச்சுவல்னு சொல்றாங்க. உடல் இது ஜடத்தன்மை உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாராலையும் உணரப்பட்டது. அதாவது அருவவாதிகளாகட்டும் உருவவாதிகளாகட்டுமே இவங்க இதுமே உணர்ந்திருக்காங்க அப்படின்னு. சுய ஒளி பெற்ற ஆன்மீக தன்மையோடையதும் சொல்றாங்க. இது எல்லாமே ஆத்மாவை பத்தி சொல்றாங்க. நிலையானது நிலையற்றதுன்றதான் சொல்றாங்க. நெக்ஸ்ட் உயிர்வாழிகளுக்கு இந்த அறியாமைன்ற இதுல உயிர்வாழிகள் இருக்காங்க. சோ அவங்களுக்கு பகவான் அறிவுரைய இங்க தொடங்குறாரு. வந்தனைக்குரியவர் நம்ம பகவான் பக்தர் இவர்களுக்கான உறவை பத்தியும் இங்க சொல்றாங்க மாதாஜி. பார்ட் அண்ட் பார்சல். இப்ப நம்ம எல்லாமே பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லார்ட், சுப்ரீம் லார்ட். அதனால அந்த அவங்களுக்குள்ள இப்போ நம்ம குவாலிட்டி வைஸ் எல்லாமே ஒன்னா இருக்கு. ஆனா குவான்டிட்டி வைஸ் டிஃபரன்ஸ் இருக்குன்றதையும் இங்க சொல்றாங்க பாப்பாஜி. சக்தியுடையவருக்கும் சக்திக்கும் வேறுபாடு இல்லை. அது அடிக்கடி வருவது பகவான் சக்திமான். அவர்கிட்டதான் எல்லா சக்திகளும் இருக்கு. நம்ம ஜட இயற்கைக்கு பின்பற்றவர்களா இருக்கிறோம். அதனால இது எல்லாமே நம்ம இந்த அறியாமை இது எல்லாமே போக்குறதுக்காக தான் பகவான் இந்த பகவத்கீதையை கொடுத்திருக்காரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னொன்னு படிக்கிறேடா சுஜாதா. நெக்ஸ்ட் பெருசா இருக்கு மாதாஜி, படிக்கிட்டோம். பெருசா
17th, இது பெருசா இருக்குல்ல. nearly 2 pages. அப்ப மாதாஜி நீ கொஞ்சம் படிக்கும், மாதாஜி படிக்கட்டும் அப்புறம். இது படிச்சு பதம் 17. அவிநாஷிது தத் வித்தி ஏன சர்வம் இதம் ததம் விநாசம் அவ்யயஸ்யாஸ்ய ந கஷ்சித் கர்தும் அர்ஹதி. அவிநாஷி அழியக்கூடிய, து ஆயில், தத் அது, வித்தி அறிவாய், ஏன எதனால், சர்வம் உடல் முழுவதும், இதம் இது, ததம் பரவியுள்ளது, விநாசம் அழிவு, அவ்யயஸ்ய அழிவற்றதன், அஸ்ய அதன், ந கஷ்டித் யாரும் இல்லை, கர்தும் செய்ய, அர்ஹதி கூடியவர். மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி ஃபார் இன்டரப்ஷன் மாதாஜி. அவிநாஷின்னா அழிக்க முடியாதுன்னு அர்த்தம் மாதாஜி. ஆனா நம்மளதுல அழிக்க கூடியன்னு இருக்குங்க மாதாஜி. ஆமா, விநாசனா அழிக்க கூடியது, அவிநாஷி இஸ் ஆப்போசிட் ஆஃப் தட். ஆமா, விநாசம் இல்ல. நம்ம இங்க வந்து மாதாஜி என்ன படிச்சாங்க நான் கவனிக்கல. இங்க விநாசம் தான் போட்டிருக்கு. விநாசம் அழிவு. அவிநாஷி அழியக்கூடிய, அழியக்கூடாதது, அழிக்க இயலாததுன்னு வருது. இருக்கணும். அதான் மிஸ்டேக் இருக்கு இதுல. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி புக்க பத்தானே படிக்கிறாள். உங்க புக்க பத்தானே படிக்கிறேன். புக்கு பார்த்து தான் மாதாஜி படிக்கிறேன். அதுல மிஸ்டேக் இருக்குன்னா மாத்திக்கணும். பழைய புக்லயே அப்படிதான் மாதாஜி இருக்கு. அவிநாஷி அழியக்கூடிய என்னோட பழசுதான் மாதாஜி. இது யாரோ கொடுத்ததுதான். யாரோ கொடுத்தது இல்ல. அது ஐ திங்க் நெட்ல இருந்து டவுன்லோட் பண்ணது. எப்போ ஒரு 5 வருஷம் முன்னாடி. அப்ப என்னோட பழசு தானே இல்லையா? அப்ப அதனால நிறைய மிஸ்டேக் இருக்கு. எனக்கு ஐ கான் மேக், இதுல ஐ கேன் மேக் சேஞ்சஸோ. இதுல பண்ணலாம் எனக்கு. சோ அழியக்கூடாதது, அழியக்கூடிய, அவிநாஷி. அப்ப என்னது? அழிய முடியாதது. என்ன கொடுத்திருக்கு மாதாஜி அதுல புக்ல? அழியக்கூடியதுதான். அழிக்க இயலாததுன்னு இருக்கு மாதாஜி. அழிக்க இயலாதது. ஏன் ரிப்பீட்? அழிக்க இயலாதது. அழிக்க, அததான் கேட்டேன். ஆமா மாதாஜி, அழிக்க இயலாதது. அதான் அவிநாஷி. அழியக்கூடியன்னு தான் மாதாஜி போட்டிருக்கு. தப்பு மாதாஜி. விநாஷ்னா என்னது? விநாசம் அப்படின்னா என்னது? அழியக்கூடியது. அவிநாஷி அப்படின்னா என்னது? உல்டா. அதோட மீனிங் உல்டா. அழிய முடியாதது. எழுத முடியாது என்னால. எனவே அப்படி புரிஞ்சுக்கலாம். ஓகே ஓகே, அது வந்து அர்த்தம் அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். நம்ம அழியக்கூடியது இல்லை, அழிய முடியாதது, அழிக்க முடியாதது, அழிக்க முடியாதது. படிங்க மாதாஜி. மொழிபெயர்ப்பு பொருளரை வழங்கிய தேசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதற்கு ஜெய். உடல் முழுவதும் பரவி இருப்பதை அழிவற்றது என்று நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. பொருளுரை. உடல் முழுவதும் பரவியுள்ள ஆத்மாவின் உண்மை இயல்பை இப்பதம் மேலும் தெளிவாக விளக்குகின்றது. உடல் முழுவதும் உணர்வு பரவியிருப்பதை அனைவரும் அறிந்து கொள்ள முடியும். உடலில் ஒரு பகுதியிலோ உடல் முழுவதுமோ ஏற்படும் இன்ப துன்பங்களை அனைவரும் உணர்கின்றனர். இவ்வாறு பரவியுள்ள உணர்வு ஒருவனின் சொந்த சரீரம் என்ற வரம்பிற்கு உட்பட்டது. ஓர் உடலின் இன்ப துன்பங்கள் மற்றவர்களுக்கு தெரியாது. எனவே ஒவ்வொரு உடலும் தனி ஆத்மாவை உடையதாகும். மேலும் ஆத்மா இருப்பதை தனிப்பட்ட உணர்வின் மூலம் அறியலாம். ஆத்மாவின் அளவு ஒரு முடியின் நுனியில் 10,000ல் 1 பங்கு என்று வர்ணிக்கப்பட்டுள்ளது. ஸ்வேதாஷ் பதர உபனிஷத் 5.9 இதனை உறுதிப்படுத்துகின்றது. பாலக்ரஷத பாகஸ்ய சததா கல்பிதஸ்ய ச பாகோ ஜீவஹ ச விக்னேய ச சானந்தயாய கல்பதே. ஒரு முடியின் மேல் பாகம் 100ஆக பிரிக்கப்பட்டு அவ்வாறு பிரிக்கப்பட்ட முடியானது மீண்டும் 100 பிரிவுகளாக ஆக்கப்பட்டதால் அந்த உட்பிரிவு ஒன்று எவ்வளவு இருக்குமோ அதுவே ஆத்மாவின் அளவாகும். இதே கருத்து பின்வரும் பதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. கேஷாத்ரஷத பாகஸ்ய சதாம்சஹ சாத்ருஷாத்மஹ ஜீவ சூக்ஷ்ம ஸ்வரூபோ அயம் சங்க்யாதீதோ ஹி சித்கனஹ. எண்ணில் அடங்காத ஆத்மாக்கள் உள்ளன. அதன் அளவு முடியும் நுனியின் 10,000ல் 1 பங்கு என அளவிடப்பட்டுள்ளது. எனவே ஆன்மீக ஆத்மா எனும் நுண்ணிய துகள் ஆன்மீக அணு ஜட அணுக்களை காட்டிலும் சிறியதாகும்.
இத்தகைய ஆன்மீக அணுக்கள் எண்ணற்றவை. இந்த மிகச்சிறிய ஆன்மீக பொறியே ஜட உடலின் ஆதாரமாகும். சக்தி வாய்ந்த மருந்தின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவதை போல ஆன்மீக பொறியின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவியுள்ளது. ஆன்மீக ஆத்மா உடல் முழுவதும் இவ்வாறு பரவி இருப்பது உணர்வின் மூலம் அறியப்படுகின்றது. இவ்வுணர்வே ஆத்மா இருப்பதற்கு ஆதாரம் ஆகும். உணர்வற்ற ஜட உடல் வெறும் பிணமே என்பதை சாதாரண பாமரனும் அறிவான். எவ்வித ஜட முறையினாலும் பிணத்தினுள் இவ்வுணர்வை மீண்டும் புதுப்பிக்க முடியாது. எனவே உணர்வென்பது ஜட பொருள்களின் கலவையினால் தோன்றுவதல்ல, ஆன்மீக ஆத்மாவினால் ஏற்படுவதே. முண்டக உபனிஷத்தில் 3.1.9 அணு ஆத்மாவின் அளவு மேலும் விளக்கப்படுகிறது. ஏஷோ அணுராத்மா சேதசா வேதிதவ்யோ யஸ்மின் பிராண பஞ்சதா சம்விவேஷ பிராணைச்சித்தம் சர்வம் ஓதம் பிரஜானாம் யஸ்மின் விசுத்தே விபவத் ஏஷ ஆத்மா. அணு அளவிலான ஆத்மா பக்குவமான அறிவால் காணப்படக்கூடியதாகும். இந்த அணு ஆத்மா 5 விதமான காற்றை பிராண, அபான, வியான, சமான, உதான மிதந்த வண்ணம் இதயத்துள் அமர்ந்துள்ளது. உடல் பெற்ற ஜீவாத்மாக்களில் உடல் முழுவதும் தனது ஆதிக்கத்தை செலுத்துகின்றது. இந்த 5 வகையான ஜட காற்றுகளின் கலங்கத்திலிருந்து ஆத்மா தூய்மையடைந்தவுடன் அதன் ஆன்மீக ஆதிக்கம் வெளிப்படுகின்றது. இது மாத்திரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு then we will hand it over to சுஜாதா மாதாஜி. இது என்ன ஆத்மாவோட இதுதான் சொல்றாங்க இல்லையா? ஆத்மாவோட பண்புகளை சொல்றாங்க மாதாஜி. நம்ம உடல் முழுவதுமே ஆத்மா பரவி இருக்கு. அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா நம்ம உணர்வு மூலமா, சின்னதா ஏதோ ஒரு அடிபட்டுச்சுன்னா கூட அந்த உணர்வு தான் நம்மளுக்கு ஆத்மா ஃபுல்லா உடல் ஃபுல்லா பரவி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதோட அளவு பாத்தீங்கன்னா 1/10,000 பார்ட் ஆஃப் the tip of a hair அப்படின்னு சொல்றாங்க. முடியோட நுனி அளவுல 1/10,000 பார்ட். சோ அது அணு ஆத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப குட்டி அணுன்றது நம்ம கண்ணுக்கு புலப்படாது. அதனால அது ஆன்மீக ஆத்மா, அந்த அணு ஆத்மான்னு சொல்றாங்க மாதாஜி. சோ இந்த உணர்வற்ற ஜட உடல் எப்படி இருக்கும்? தட் இஸ் லைக் டெட் பாடி தான். உணர்வே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? இட் இஸ் சொல்றாங்க இல்லையா, நோ கான்சியஸே இல்ல இருந்ததுன்னா என்னது? அன்கான்சியஸ் அது கூட சொல்ல முடியாது. இட் இஸ் a டெட் பாடி. ஆத்மா இல்ல அப்படின்னா அந்த டெட் பாடி ஈஸியா நம்ம படிக்காதவங்க கூட, பாமர மக்கள் கூட ஈஸியா சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லிருக்கோம். எப்படி உடம்பு இதுக்கு ஒரு அனலகி மருந்து எப்படி அந்த அனஸ்தீஷியா கொடுத்து உடம்பு ஃபுல்லா நம்மள இது பண்றதோ அதே மாதிரி ஆத்மா ஃபுல்லுமே பரவிருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் அந்த வாயுவை பத்தி, வாயுக்கள் தசவாயுக்களை 5 வாயுக்கள் கொடுத்தாங்க. பிராண, அபான, பயான, சமான, உதான சொல்லியிருக்காங்க. இதோட டீட்டெயில் நம்ம படிக்க வேண்டாம்னா, பிராணன்னா எப்படியும், அப்பான மேலேன்னு வருதா கீழேந்து வருதா, இதெல்லாம் ஒரு வாயுக்கே பேர் கொடுத்திருக்காங்க. எஸ் மாதாஜி படிக்கிறா? சுஜாதா மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. பல்வேறு வகையான ஆசனங்களின் உதவியுடன் ஆத்மாவை சூழ்ந்துள்ள 5 வாயுக்களை கட்டுப்படுத்துவதே ஹடயோகமாகும். எவ்வித ஜட பலனையும் எதிர்பாராமல் ஜட சூழ்நிலை என்னும் பிணைப்பில் இருந்து நுண்மையான ஆத்மாவை முக்தி பெற செய்வதற்காகவே ஹடயோகம் பயிலப்படுகிறது. ஆன்மீக ஆத்மாவின் நிலை என்ன என்பதை எல்லா வேதங்களும் தெரிவிக்கின்றன. மேலும் அறிவுள்ள எந்த மனிதனாலும் இதை அனுபவபூர்வமாக உணர முடியும். அறிவிழந்த மனிதனே இந்த ஆத்மாவை எங்கும் நிறைந்த விஷ்ணு தத்துவமாக எண்ணுவான். ஆன்மீக ஆத்மாவின் மதத் இது அறிவிழந்த மனிதனே ஆத்மாவை எங்கும் நிறைந்த விஷ்ணு தத்துவமாக உணர்வான், தத்துவமாக என்னன்னா அப்புறம் ஆத்மாவும் கடவுளும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றது, அது அப்படி சொல்றாங்களா மதாஜி? ஒரே ஒரு நிமிஷம், இன்னும் ஆயிடுத்து என்னையோ கிளிக் பண்ணிட்டேன். ஒரே ஒரு நிமிஷம், திரும்பி மேல போயிடுதா? இல்ல இன்னும் பண்ணிட்டேன், இன்னும் கிளிக் ஆயிடுது. ஒரே ஒரு நிமிஷம். வந்துருது.
இது உங்களுக்கு புரியலையா அது என்னதுன்னு? ஓகே ஓகே. அந்த அறிவிழந்த மனிதனே ஆத்மாவை எங்கும் இந்த நிறைந்த ஆத்மாவே விஷ்ணு எங்கும் நிறைந்த தத்துவமாக விஷ்ணு தத்துவம். எண்ணுவான்னா இல்ல ஒரு நிமிஷம், அப்படி பாதி பாதியா படிச்சா புரியாது. ஆன்மீக ஆத்மாவின் நிலை என்ன என்பதை எல்லா வேதங்களிலும் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஆத்மானா என்னது, எப்படி பரவி இருக்குன்னு, கான்சியஸ்னஸ். மேலும் அறிவுள்ள எந்த மனிதனாலும் இதனை அனுபவபூர்வமாக உணரவும் முடியும். நம்ம இது ஆல் கேன் அண்டர்ஸ்டாண்ட் இல்லையா? இப்ப கண்ணும் பார்க்கறது, ஒரு இடத்துல பட்டா நமக்கு வந்து வலி தெரியறது, இது எல்லாமே எப்படின்னா என்ன அர்த்தம்னா கான்சியஸ் எல்லாம் ஃபுல்லா இடத்துல பரவி இருக்கு. அப்புறம் அறிவிழந்த மனிதனே இந்த ஆத்மாவை எங்கும் நிறைந்த விஷ்ணு தத்துவமாக எண்ணுவான். ஏன் அது விஷ்ணு தத்துவமாக எண்ணுவான்? ஆன்மீக நீங்க படிங்க பார்க்கலாம், அதுக்கு மேல ஏதாவது அதுதான் புரியல மாதிரி, அதுதான் புரியல. படிக்கலாம். இப்ப என்ன விஷ்ணு தத்துவமாக அறிவிழந்த மனிதன். உங்க இது ஏதாவது தப்பா போட்டிருக்காங்களா? அறிவுள்ள மனிதனே இந்த ஆத்மாவை எங்கும் நிறைந்த விஷ்ணு தத்துவமாக எண்ணுவான், அப்படி போட்டிருக்கா பொது புக்ல? அதேதான் இருக்குங்க மாதாஜி. அதேதான் இருக்கா? அறிவிழந்த மனிதனேவா? அறிவிழந்த மனிதனே இந்த ஆத்மாவை எங்கும் நிறைந்த விஷ்ணு தத்துவம். ஓகே, அப்ப ஓகே, அப்ப அதுல ஏதோ அர்த்தம் கொடுத்திருப்பார். வந்து ஃபுல்லா இப்ப நம்ம என்ன படிக்கிறோம்னா டிக்ஷனரி ஓபன் பண்ணி படிக்கிறோம். அப்ப அதுல எல்லாம் போட்டிருக்கோம். இப்ப வரும் பாருங்க, இந்த 8th சாப்டர்ல எல்லாம் வரும், ரொம்ப இது வரும். என்னது 8th சாப்டர்ல பிலாசபி நிறைய வரும். அப்படி வந்து நமக்கு புரியணும், அது நல்லா அவர் எப்படி எழுதியிருக்காரு புரியணும், அது வரும். ஆனா பரவாயில்ல, நம்ம இந்த பக்தி சாஸ்திரி லெவல்ல இதெல்லாம் நல்லா புரிஞ்சுன்னு படிக்கலாம். படிங்க. ஆன்மீக ஆத்மாவின் தாக்கம் ஒரு குறிப்பிட்ட சரீரம் முழுவதும் பரவி இருக்கும். ஒவ்வொரு உயிர்வாளியின் இதயத்திலும் ஆன்மீக ஆத்மா அமைந்துள்ளதாக முண்டகோபனிஷத்து கூறுகின்றது. அணு ஆத்மாவின் அளவு ஜட விஞ்ஞானிகளின் ஆய்வு சக்திக்கு எட்டாமல் இருப்பதால் அவர்களில் சிலர் ஆத்மா என்பதே கிடையாது என முட்டாள்தனமாக முடிவு செய்கின்றனர். தனிப்பட்ட அணு ஆத்மா பரமாத்மாவுடன் இணைந்து இதயத்தில் நிச்சயமாக இருக்கின்றது. எனவே உடலின் இயக்கத்திற்கு தேவையான எல்லா சக்திகளும் உடலில் இப்பகுதியில் இருந்தே இதயத்தில் இருந்தே உருவாகின்றன. நுரையீரலில் இருந்து ஆக்சிஜனை கொண்டு வரும் இரத்த அணுக்கள் ஆத்மாவிடம் இருந்தே சக்தி பெறுகின்றன. ஆத்மா தனது நிலையில் இருந்து அகன்றவுடன் இரத்த ஓட்டம் நின்று விடுகிறது. இந்த இரத்த சிவப்பு அணுக்களின் முக்கியத்துவத்தை மருத்துவ விஞ்ஞானம் ஏற்கின்றது. ஆனால் சக்தியின் உற்பத்தி மூலம் ஆத்மா என்பதை இவ்விஞ்ஞானம் காண இயலாமல் இருக்கின்றது. இருப்பினும் இதயமே உடலில் எல்லா சக்திகளின் இருப்பிடம் என்பதை மருத்துவ விஞ்ஞானம் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கின்றது. அப்ப இது வந்து தப்புன்னா நம்ம படிக்கிறது இது வந்து அறிவிழந்த அதுக்கு தப்பு. அறிவுள்ள மனிதனே இந்த ஆத்மாவை எங்கும் நிறைந்த விஷ்ணு தத்துவமாக, யாருக்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கிறானோ அதான் புரியல மாதாஜி. அறிவிழந்த மனிதனே இல்ல, நிறைய தப்பு இருக்கு. சோ நம்ம வந்து அதை போயிட்டு டீசைஃபர் பண்றதுக்கு எல்லாம் பார்க்க கூடாது. அப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா அறிவுள்ள மனிதன், இத நல்ல ஞானம் உள்ள மனிதனுக்கு நல்லா புரியும். விஷ்ணு தத்துவம் ஃபுல்லா வந்து பரவி இருக்கு. படிங்க. அப்புறம் அந்த ஒரு பேராகிராஃப் சொல்லிட்டு இருந்தோம் மாதாஜி. அது இது படிச்சுட்டு இது படிச்சுட்டு சொல்றீங்களா இல்ல இப்ப சொல்றீங்களா? ஓகே மாதாஜி. இல்ல அது ஒரு பேராகிராஃப் தான் இருக்கு மாதாஜி. ஆன்மீக முழுமையின் அணுவை போன்ற இத்தகு பகுதிகள் சூரிய ஒளியின் மூலக்கூறுகளுடன் ஒப்பிடப்படுகின்றன. சூரிய கதிரில் எண்ணற்ற ஒளி வீசும் மூலக்கூறுகள் இருப்பதை போல முழுமுதற் கடவுளின் நுண்ணிய பகுதிகளான ஆத்மாக்கள் அவரது பிரபா அல்லது உயர்ந்த சக்தியை சேர்ந்த அணு ஒளிப்பொறிகளாகும். எனவே வேத ஞானத்தை பின்பற்றுபவனும் சரி, நவீன அறிவியலை பின்பற்றுபவனும் சரி, உடலில் ஆன்மீக ஆத்மா இருப்பதை மறக்க முடியாது. ஆன்மாவை பற்றிய விஞ்ஞானம் முழுமுதற் கடவுளால் பகவத்கீதையில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. பிரபா எல்லா புக்லயும் பிரபான்னு போட்டிருக்கா. அது பிரபான பிரகாசம், அவரது பிரகாசம் அல்லது உயர்ந்த சக்தியை சேர்ந்த அணு ஒளி பொறிகளாகும். ஏன்னா பிரபான்ல நம்ம இதுல வராதேன்னு பாக்குறேன். படிங்க. அது என்ன சொல்றீங்க மாதாஜி? இதேதான் இல்லையா? நம்ம ஆன்மீக ஆத்மாவின் தாக்கம் ஒரு குறிப்பிட்ட சரீரம், அதான் ஆத்மா உடம்புல இருக்கிறது வரைக்கும் தான் உணர்வும் எல்லாம் இருக்கும். ஆத்மா உடலை விட்டு போனபோது நம்ம உடம்புல அதே உறுப்புகள், இதயம், நுரையீரல், கை, கால் எல்லாமே இருக்கும். ஆனா எந்த உணர்வும் இல்லாம போயிடும். அதுதான் ஆத்மா உடல்ல இருக்கிறதுக்கும் இல்லாததுக்கும் உள்ள வித்தியாசம். அப்ப அதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் உடம்புல ஆத்மாங்கிறது ஒண்ணு இருக்கு. ஆனா சயின்டிஸ்ட்கள் எல்லாம் இந்த
எவ்வளவுதான் மிஷின் எல்லாம் வச்சு பார்த்தாலும் அந்த ஆத்மாவோட ரொம்ப புரியாது. அணு ஆத்மான்னு அது ரொம்ப சின்னதா இருக்குன்னா அவங்களுடைய கருவியில எல்லாம் பார்க்க முடியாததுனால ஆத்மா ஒண்ணு இல்லைன்னு சொல்லிடுறாங்க. நமக்கு நம்மளால பார்க்க முடியலன்னா பார்க்க முடியலன்னு சொன்னா அதை மட்டும் அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னது தப்பு. அப்படி அதுதான் இதுலோட கருத்து ரவி. அப்புறம் ஆன்மீக முழுமை அணுவே போன்ற இத்தகு பகுதி சூரிய ஒளியிலிருந்து எண்ணற்ற ஒளிக்கதிர்கள் சேர்ந்ததுதான் கதிர்களால் தான் ஒளி வீசு. ஆனா ஒவ்வொரு ஒளிக்கதிர்களும் ஒவ்வொரு மூலக்கூறும் நம்ம தனித்தனியா எல்லாம் பார்க்க முடியாது, மொத்தமா சேர்த்துதான் சூரிய ஒளியாட்டு நம்ம பார்ப்போம். அதே மாதிரிதான் முழுமுதற் கடவுளின் நுண்ணிய பகுதியான ஆத்மாக்களும் ஒவ்வொரு ஆத்மாவையாட்டு பார்க்க முடியாது. அது அந்த பிரபா வெளிச்சம், அதான் அந்த சக்தியை தான் நம்மளால உணர முடியுமே தவிர அந்த ஒவ்வொரு இதையும் தனித்தனியாட்டு நம்மளால பார்க்க முடியாது. நவீன அறிவியலை பின்பற்றுவோரும் சரி, உடலின் ஆன்மீக ஆத்மா இருப்பதை மறக்க முடியாது. எவ்வளவு பேர்தான் படிச்சாலும் எவ்வளவு புதுசா கண்டுபிடிச்சாலும் ஆத்மா இல்லை அப்படின்னு அவங்களால நிச்சயமா சொல்ல முடியாது. அவங்களுக்கு பார்க்க முடியல, அவங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான் சொல்லி இருக்கு. பகவத்கீதையிலையும் ஆத்மா உண்டுங்கிறத பகவான் தெளிவா கொடுத்திருக்காரு. ஹரே கிருஷ்ணா. நம்ம இதோட நிறுத்தலாம். ஸ்டாப் பண்ணேன்னா ஓகே. நீ கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிடுத்துல 5 நிமிஷம் ஜாஸ்தியா எடுத்துட்டோம். ஓகே, நம்ம இதை முடிச்சுடலாம். இது செகண்ட் சாப்டர் இன்னும் கொஞ்சம் நீண்டுன்னு போகும், ஏன்னா நிறைய இருக்கு இல்லையா ஸ்லோகம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். இதுவும் அந்த அப்புறம் நடுவில் வரும் 18வது சாப்டர் இருக்கு, நடுவில் 11, இது எல்லாமே கொஞ்சம் நீட்டிவ். அப்புறம் ரொம்ப எக்ஸ்பிளனேஷன்லாம் 13வது சாப்டர் 8வது சாப்டர்ல நிறைய எக்ஸ்பிளனேஷன் இருக்கும், கொஞ்சம் பிலாசபிஸ் இருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்பெல்லாம் நம்ம ஷார்ட்கட்லாம் பண்ண முடியாது. எனவே வாஞ்சகல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கீ ஜெய், அனந்த கோட்டி பக்த விருந்த கீ ஜெய், பிரபுபாத் கீ ஜெய், ஆச்சாரிய ஸ்ரீ ஹரிதாஸ் ठाकुर की जय, कृष्ण महामंत्र की जय, भगवद गीता और श्रीमद् भागवत ग्रंथों की जय, राधा गोविंद की जय, अयोध्या श्री राम लल्ला की जय, और प्रेमानंदे हरि हरि हरि।